நான்காவது சாப்டரா மாதாஜி? எஸ் மாதாஜி, 4வது சாப்டர், 2வது கேண்டோல 4வது அத்தியாயம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். பக்தி சதாச்சார்ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாகவதத்துல சுகதேவ் கோஸ்வாமியோட பிரேயர்ஸ். பாகவதத்தோட ஹெட் லீடர் இல்லைங்களா, பாகவதம் நமக்கு சுகதேவ் கோஸ்வாமி தான் கொடுத்துருக்காங்க. அவங்களோட பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். நிறைய சீரீஸ் ஆஃப் பிரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். முன்னாடி வைஷ்ணவ எத்திகேட்ஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தசாவதாரம் பார்த்தோம், அப்புறம் ஆச்சாரியர்கள் பார்த்தோம். எல்லாமே நல்ல ஒரு ரியலைசேஷன்ஸ் நமக்கு கொடுத்தது. இப்போ நம்ம வந்து பிரேயர்ஸ் இன் பாகவதம் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வியாசர் அவங்களோட பிரேயர்ஸ், அப்சல்யூட் ட்ரூத் பகவான் அப்படின்றதுக்கு காயத்ரி மந்திரத்துக்கு இணையானதா நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனரோட பிரேயர்ஸ் பார்த்தோம். அப்புறம் குந்தி மகாராணியோடது பார்த்தோம். பீஷ்ம தேவரது பார்த்தோம். பீஷ்ம தேவரது அப்படியே 8வது அத்தியாயத்தோட பிராக்டிக்கல் நாலேஜ் நமக்கு கொடுத்திருந்தது. இப்போ நம்ம பார்க்க போறது அப்புறம் லேடிஸ் ஆஃப் ஹஸ்தினாபுர் அவங்களோட பிரேயர்ஸ் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம சுகதேவ் கோஸ்வாமி அவங்களோட பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीशाखान्वितांश हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्ते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुपश्य कृपा सिन्धु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पशतदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण डिवोटीज, நம்ம இன்னைக்கு 2வது கேண்டோல 4வது சாப்டர் நம்ம பார்க்க போறோம். சுகதேவ் கோஸ்வாமியோட பிரேயர்ஸ், பாகவதம் பிரேயர்ஸ், பியூர் டிவோட்டிஸ் அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ், பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம், பக்தி தான் பிரதானம்ன்றதை தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் அந்த பக்தி எப்படி பண்றது அப்படின்றதுக்கான கைடன்ஸ் நம்மளுக்கு யார்கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பியூர் டிவோட்டிஸ் ஆச்சாரியர்கள் மூலமா நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா. அதனாலதான் அட்வான்ஸ் செஷன்ல பக்தி சதாச்சார்ல ஆச்சாரியர்கள் பத்தி நிறைய பார்த்தோம். இப்ப நம்ம பாகவதத்துல உள்ள பிரேயர்ஸ், ஏன்னா பிரேயர்ஸ் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புரிதல், தூய்மையை நமக்கு கொடுக்கும் அப்படின்ற ஒரு தாற்பயத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ் இமிட்டேட் பண்ணாம இவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸை நம்ம நல்லபடியா நம்ம வாழ்க்கையில பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்றது, ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான். இதுல வந்து இப்போ 2வது கேண்டோல இருக்கோம் நம்ம. இதற்கு முன்னாடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ், அதை பத்தி தான் வந்து இதுக்கு முன்னாடி கேண்டோல கொடுத்திருப்பாங்க. அதாவது தேவர்கள் மூலியமா வழிபாடு பண்றது ஒரு வகையானது, இன்னொன்னு வந்து பகவானை நேரடியா வழிபாடு பண்றது அப்படின்ற ஒரு நிலைப்பாடெல்லாம் வந்து அதுல கொடுத்திருப்பாங்க. அப்ப பகவானை நேரடியா வழிபாடு பண்றதுதான் சிறந்தது அப்படின்றத வந்து குறிப்பிட்டு கொடுக்கும்போது பரீட்சித் மகாராஜர் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதாவது இந்த அத்தியாயம் இருக்கு இல்லைங்களா, 4வது அத்தியாயம், இது முழுக்கவே பிரேயர்ஸ் தான். அதாவது சுகதேவ் கோஸ்வாமி அவங்களோட பிரேயர்ஸ் 12 ஸ்லோகத்துல இருந்து 24 வரைக்கும் வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜர் அவங்களோட பிரேயர்ஸும் இருக்கும். பிரேயர்ஸ்னா அவங்க சுகதேவ் கோஸ்வாமியை குளோரிஃபை பண்றது அப்படின்றது, எப்பயுமே பகவானை குளோரிஃபை பண்றது. நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, நாலேஜ், டிரான்சென்டென்டல் நாலேஜ், இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? பரம்பரையின் மூலியமா இல்லைங்களா. அப்போ இப்ப பகவான் இந்த நாலேஜ் கொடுத்துருக்காங்க, அப்படியே அது வரிசையா பரம்பரையில அதை அப்படியே ஃபாலோ அப் பண்ணிக்கிட்டே வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரீட்சித் மகாராஜர் அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறாங்க, அத சுகதேவ் கோஸ்வாமி அவங்களுக்கு
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க போறாங்க. அப்ப அவங்க யாரை வந்துட்டு அவங்க வந்து மெடிடேட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு முன்னாடி உள்ள டிசைபிள் இல்லைங்களா, வியாசர். அப்ப வியாசருக்கு முன்னாடி பிரம்மா, பிரம்மாவுக்கு முன்னாடி கிருஷ்ணர். அப்படி போய் அது யாரோட கனெக்ட் ஆகும், பகவானோட. எப்பயுமே இந்த நாலேஜ் எப்பயுமே கெயின் பண்ணும்போது அந்த பரம்பரையில உள்ளவங்களோட அந்த ஒரு கைடன்ஸோட பண்ணணும் அப்படின்றது நம்ம இதுல ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளோட ஓன் விஷயங்கள் எதுவும் இல்லாம பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரம்மாவில இருந்து அப்படியே வருது இல்லைங்களா. அப்போ இதுல பாத்தீங்கன்னா பரிஷித் மகாராஜர். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்பயுமே பகவான் அப்படின்றத நம்ம ஒரு பியூர் டிவோட்டி மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதாங்க தாத்பரியம். அப்பதான் நம்மளால முழுமையா பகவானை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பகவானை நம்மளால என்ன பண்ண முடியாது, நம்மளோட புலன்களால நம்மளால முழுமையா புரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்பவே சிரமம், முடியாத ஒரு காரியமும் கூட இல்லைங்களா. அப்ப பியூர் டிவோட்டிஸ் அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இது ஃபுல்லாவே பிரேயர்ஸ் தான் போது பரிஷித் மகாராஜர் சுகதேவ் கோஸ்வாமி குளோரிஃபை பண்ணுவாங்க. அது மாதிரி சுகதேவ் கோஸ்வாமி என்ன பண்ணுவாங்க, பகவானை வழிபாடு பண்ணி அவங்களோட எம்பவர்மெண்ட்ல பகவான் வந்து சக்தி ஆவேஷி அவதாரம் எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, வியாசர் அந்த மாதிரி நாரதர்லாம். அப்ப அந்த மாதிரி தனக்கு, ஏன்னா பகவானை பத்தி பேசணும்போது தன்னோட ஒரு நாலேஜாலேயோ தன்னோட முயற்சினாலேயோ அது நடக்காது அப்படின்றத நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க பியூர் டிவோட்டிஸ். அப்ப என்ன பண்ணுவாங்க, பகவானை வழிபாடு பண்ணுவாங்க. அந்த சக்தியை எனக்கு நீங்க கொடுக்கணும். ஏன்னா பரிஷத் மகாராஜர் கேட்டது ரொம்ப உயர்ந்த கொஸ்டின்ஸ் இல்லைங்களா. அப்படி உயர்ந்த நாலேஜ் மனிதர்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்கள், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா வாழ்வில் கடைசி தருணத்துல பரிஷத் மகாராஜருக்கு அது ஒரு அனுகிரகம்னே சொல்லலாம். 7 நாள்ல மரணம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. அதனால அவங்களுக்கு அந்த டெத்தை வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு அவங்களுக்கு அந்த டைம் பீரியட் உங்களுக்கு கிடைச்சிருது இல்லைங்களா. அப்படின்னும் போது அது ஒரு பிளெஸிங்ஸ்னு சொல்லலாம். அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, அதை நல்லபடியா அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி அந்த எப்பயுமே டெத் பெட்ல உள்ளவங்க எனக்கு இந்த ஆப்புலன்சஸ் வேணும், அந்த ஆப்புலன்சஸ் வேணும், மெட்டீரியல் விஷயங்களை கேட்கவே மாட்டாங்க. பகவானை அப்பதான் நல்லபடியாவும் நினைப்பாங்க இல்லைங்களா, பொதுவாவே. அப்படின்னும் போது இவங்களாம் உயர்ந்தவங்க இல்லைங்களா. அப்படின்னும் போது அந்த சமயத்துல அவங்க கேட்ட விஷயங்கள் எல்லாமே மனிதர் சமுதாயத்துக்கு ரொம்பவே உயர்ந்த ஒரு விஷயமா இருக்கும் இல்லைங்களா. அதாவது கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய விஷயங்களா இருக்கும். அப்படிப்பட்ட விஷயத்த மகாராஜா பரிஷத் கேட்டிருக்காங்க. அப்ப சுகதேவ் கோஸ்வாமி என்ன பண்ணுவாங்க, உடனே தனக்கு தெரிஞ்சது அப்படி சொல்லணும் அப்படின்றது இல்லாம என்ன பண்ணுவாங்க, அவங்க பகவான்ட்டு பிரேயர் சொல்லுவாங்க அப்படின்றது. இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம இந்த கேண்டோல பார்க்க போறது 2 பேரை பிரதானமா பாக்குறோம். ஒருத்தவங்க மகாராஜா பரிஷித், இன்னொருத்தவங்க சுகதேவ் கோஸ்வாமி. இவங்க 2 பேருமே நார்மலானவங்க கிடையாது இல்லைங்களா. ஏன்னா பரிஷித் மகாராஜரும் வந்து ரொம்ப பெரிய டிவோட்டி. எப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட முன்னோர்கள் குந்தி மகாராணி, பாண்டவர்கள் எல்லாருமே என்ன யாரோட இருந்தவங்க, கிருஷ்ணரோடையே வாழ்ந்தவங்க இல்லைங்களா. அவங்களோட அனுகிரகம் பெற்றவங்க பியூர் டிவோட்டிஸ். அவங்க அம்மாவும் அப்படிதான் உத்தரா. அதுக்கப்புறம் பரிஷித் மகாராஜரையும் வந்து என்ன பண்ணாங்க, பகவான் கர்ப்பத்தில் இருக்கும்போதே பாதுகாத்தாங்க. அப்ப கர்ப்பத்தில் இருக்கும்போதே பகவானை அவங்க தரிசிச்சுட்டாங்க இல்லைங்களா. அந்த தரிசனம் பரிஷித் மகாராஜருக்கு கிடைச்சிருக்குன்னா அப்ப அவங்க எவ்வளவு பெரிய சுக்ருத்தி உள்ளவங்களா இருப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு அப்புறம் அவங்க பிறந்த உடனே பகவானை கருவில் பார்த்த பகவானே அவங்க வெளியிலும் தேடிக்கிட்டே இருப்பாங்களாம் வாழ்நாள் முழுக்க. அப்ப பிறப்புக்கு முன்னாடியில இருந்து வாழ்காலம், கடைசி அந்திம காலம், இது எல்லாமே பகவானோட சம்பந்தப்பட்டது. பிறந்ததும் வந்து ஒரு பியூர் டிவோட்டியோட ஃபேமிலி. அப்படின்னும் போது அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, ரொம்ப பெரிய டிவோட்டியா இருப்பாங்க இல்லைங்களா. அது அந்த மெட்டீரியல் ஆப்புலன்சஸ் அதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம பக்தி, பகவான் அப்படின்றதுல ரொம்ப உயர்ந்த நிலையில இருப்பாங்க. அப்ப பரீட்சித் மகாராஜர் இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். இன்னொருத்தவங்க யார் பார்க்க போறோம், சுகதேவ் கோஸ்வாமி. சுகதேவ் கோஸ்வாமி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ராதா ராணியோட பேரட், பெட் பேரட். அவங்க லீலைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ராதா ராணிக்கும் கிருஷ்ணருக்கும் இடையில அந்த கம்யூனிகேஷன் சுகதேவ் கோஸ்வாமி தான் கொண்டு போய் கொடுப்பாங்க. ராதாராணி தான் சொன்னா கிருஷ்ணர்கிட்ட கொண்டு போய் சொல்றது அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்பவே என்னது பெட் பேரட்டா இருந்தாங்க ராதாராணிக்கு. இப்படி அவங்களோடயே இருந்தவங்க சுகதேவ் கோஸ்வாமி அப்ப பேரட்டா. அப்ப இந்த லீலைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பகவானும் ராதாராணியும் இதுக்கு போறாங்க, மறுபடியும் கோலோகத்துக்கு புறப்பட்டு போகும்போது ராதாராணி என்ன சொல்லுவாங்க, உனக்கு வந்து இங்க இன்னும் வேலை இருக்கு, நீ இங்கே இருக்கணும், உங்களெல்லாம் பிரிஞ்சு நான் இருக்க மாட்டேன், அதுவும் உங்களை பிரிஞ்சு நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்களும் கூடவே வருவேன்னு சொல்லி அடம் பண்ணாங்களாம். அப்ப ராதாராணி சொன்னாங்களாம், இல்ல உனக்கு வந்துட்டு எங்கெங்கெல்லாம் வந்து கிருஷ்ண கதா நடக்குதோ அங்கெல்லாம் நான் இருப்பேன். அதனால நீ என்னையும் பிரிஞ்ச மாதிரி இருக்காது, பகவானையும் பிரிஞ்ச மாதிரி இருக்காது, உனக்கு இங்க ஒரு முக்கியமான கடமை இருக்கு, அதனால நீங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அவங்களோட முக்கியமான கடமை என்ன? பாகவதத்தை கலியுக மக்களுக்காக கொடுக்கணும் இல்லைங்களா? அது கண்டிப்பா பாகவதம்ன்றது ரொம்ப உயர்ந்தது. பகவானை பத்தி கொடுக்கக்கூடிய உத்தமமான விஷயங்கள் இல்லைங்களா? அதை யாரால கொடுக்க முடியும்? கண்டிப்பா ஒரு பியூர் டிவோட்டியால மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, சுகதேவ கோஸ்வாமி, அதாவது அந்த பேரட் வந்து இங்கேயே இருந்தது. அப்புறம் சிவபெருமான் சிறந்த வைஷ்ணவர் இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்து பாகவதத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வியாசர் கிட்ட இருந்து நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாருமே எக்ஸால்டட் டிவோட்டிஸ் இல்லைங்களா, சிவபெருமான் அப்புறம் வியாசர், இவங்கள வந்து ரொம்ப வேதங்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க. வியாசர் அதை தொகுத்தவங்க. எல்லாமே அவங்களுக்கு வந்து நல்லபடியா பகவானோட இன்கார்னேஷனும் கூட இல்லைங்களா. அப்ப இவங்க மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட பாகவதத்தை சுகதேவ கோஸ்வாமி என்ன பண்றாங்க, பரீட்சித் மகாராஜருக்கு கொடுக்குறாங்க. அப்ப இவங்களும் எப்படிப்பட்டவங்க, ரொம்ப பெரிய டிவோட்டி இல்லைங்களா, உத்தமமானவங்க இவங்களும். அப்ப இவங்க 2 பேருக்கும் இடையில உள்ள விஷயங்கள் தான் இந்த அத்தியாயத்துல உள்ள பிரேயர்ஸ். அப்ப இது எவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்கள், ஆழ்ந்த அர்த்தங்கள், நிறைய விஷயங்கள். ரொம்ப இது வந்து என்னன்னா, பிரபுபாதா இது எல்லாத்துக்குமே பர்பட்ல வந்து நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு பர்பட்டோட பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். பட் இருந்தாலும் ஒரு மேலோட்டமா நம்ம டிரான்ஸ்லேஷன்ஸ் மட்டும் நம்ம வச்சு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இவங்க 2 பேருக்குமான கான்வர்சேஷன்ஸ் தான் இந்த அத்தியாயத்துல இருக்கு. அப்ப முன்னாடி ஸ்லோகத்துல முன்னாடி அத்தியாயத்தோட கண்டினியூஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுத கோஸ்வாமி அவங்க வந்து மகாராஜா பரீட்சித் பத்தி வந்து சொல்றாங்க. மகாராஜா பரீட்சித், மாதாஜி யாரும் வாசிக்கிறீங்களா? 1ல இருந்து 5வது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கிறேன். அவசியம் மாதாஜி, கண்டிப்பா. சூத கோஸ்வாமி கூறினார், ஆத்மாவை பற்றிய அனைத்து உண்மைகளையும் சுகதேவ கோஸ்வாமி சொல்ல கேட்ட உத்திரையின் புதல்வரான பரீட்சித் மகாராஜன் தன் கவனத்தை நம்பிக்கையோடு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது பதிவிட்டார். பதம் 2. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பரீட்சித் மகாராஜனுக்கு இருந்த இதயபூர்வமான கவர்ச்சியின் விளைவாக அவரது சொந்த உடல், மனைவி, குழந்தைகள், அரண்மனை, குதிரைகளையும் யானைகளையும், பொக்கிஷம், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அவரது எதிர்பற்ற ராஜ்யம் ஆகியவற்றின் மீது அவருக்கு இருந்த ஆழமான பிரியத்தையும் அவரால் கைவிட முடிந்தது. பதம் 3, 4. சிறந்த முனிவர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சிந்தனையில் எப்பொழுதும் மெய்மறந்திருந்த மிகச்சிறந்த ஆத்மாவான பரீட்சித் மகாராஜன் உடனடியாக நிகழப்போகும் தனது மரணத்தை நன்கறிந்து மதம், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலன் இன்பம் ஆகிய எல்லா வகையான பலநோக்கு செயல்களையும் துறந்து கிருஷ்ணரிடம் தமக்குள்ள இயல்பான அன்பினில் உறுதியாக தம் நினைவை பதியச் செய்த அவர், நீங்கள் என்னிடம் வினவுவதைப் போலவே இக்கேள்விகளை எல்லாம் வினவினார். பதம் 5. ராஜோ உவாச்ச. பரீட்சித் மகாராஜன் கூறினார், கற்றறிந்த பிராமணரே, இவ்விதமான ஜடக்கலங்கமும் தங்களிடம் இல்லாததால் அனைத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆகவே நீர் என்னிடம் பேசியவை அனைத்தும் சரியானதாகவே காணப்படுகின்றன. பகவானை பற்றிய விஷயங்களை நீர் விவரிப்பதால் உமது பேச்சுக்கள் எனது அறியாமை என்னும் இருளை படிப்படியாக நிலைகுலைய செய்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல நிறைய விஷயங்கள் என்னன்னா, இதுல வந்து என்னன்னா, பரீட்சித் மகாராஜர் அவங்களோட அந்த நிலைப்பாடு அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லா பகவானோட அதாவது அனன்ய பக்தி, பகவான் மேலேயே கம்ப்ளீட் ஃபோக்கஸ். சரிங்களா? ஏன்னா 7 நாள்ல மரணம், அதுவும் இல்லாம இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு டிவோட்டி ஃபேமிலிலயும் பிறந்தாங்கன்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா. நம்ம ஃபுல் ஃபோக்கஸ்டா இருப்பாங்க, பகவானை பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க அப்படின்றது. ஏன்னா கோபா கோபேஸ்வரர் நிலையும் அந்த மாதிரிதான் இல்லைங்களா, ரஜவாசிகள் நிலையும் அந்த மாதிரிதான். அப்ப அந்த மாதிரி நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க. அப்புறம் கம்ப்ளீட்லி டிட்டாச்டு. எப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அத்தியாயத்துல வந்து பகவானை வழிபாடு பண்றதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு முடியும். சரிங்களா? அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்திரையோட பிள்ளை பரீட்சித் மகாராஜர் அவங்க என்ன சொல்றாங்க இங்க பாக்குறீங்கன்னா, அப்ளைட் ஹிஸ் கான்சென்ட்ரேஷன் ஃபெய்த்ஃபுல்லி அப்பான் கிருஷ்ணா. இப்படி இருக்கிறவங்க தான் டாப் மோஸ்ட் யோகின்னு சொல்லுவோம் நம்ம. சரிங்களா? யோகிகள்லயே சிறந்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யாரு ஒருத்தவங்க பகவான் மேல நம்பிக்கையோட முழு கவனத்தையும் வச்சிருக்காங்களோ அப்படி இருக்கிறவங்க சேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதாவது வாழ்நாள் முழுக்க
அதாவது இவங்க வந்து இப்ப அம்மாவோட ஊம்புல இருக்கிறதுல இருந்தும் அதுக்கப்புறம் இறப்பு வரைக்குமே சரிங்களா, எல்லா நேரத்திலுமே இப்படி இருந்தாங்க, இவங்க பகவான் மேல பக்தியோட இருந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதான் நம்பிக்கையோட பக்தியோட முழு கான்சென்ட்ரேஷனும் பகவான் மேலதான். இங்க ஒரு மகாராஜரா இருக்காங்க, ராமர் ஆட்சி அப்படின்ற மாதிரி பரிஷத் மகாராஜரோட ஆட்சியும் இருந்தது அப்படின்னு தான் நம்ம வந்து கேள்விப்படுறோம் இல்லைங்களா. அப்படின்னும் போது அப்படிப்பட்ட ஒரு ராஜாவா இருக்கும் சமயத்திலயும் கூட இவங்களோட முழு கவனமும் எது மேல இருந்தது, பகவான் மேலேதான் இருந்தது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இன்னொன்னு என்ன இவங்களுக்கு வந்து பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, டிவோட்டி ஃபேமிலியில பிறந்தவங்க இவங்க. அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட அனுகிரகம். ஒரு ஒரு ஆத்மாவுக்கு கிடைக்க வேண்டியது இந்த ஒரு 2 விஷயங்களும் சரிங்களா. ஒண்ணு வந்து பகவான் நல்ல ஒரு டிவோட்டியோட ஃபேமிலியில பிறக்கிறது அப்படின்றது. யாரு பகவான் மேல நல்ல பக்தியில ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்க ஃபேமிலியில பிறக்கிறதுன்றது ஒரு பெரிய அனுகிரகம். இன்னொன்னு என்னன்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட அனுகிரகம் கிடைக்கிறது. இது 2ம் நிரம்ப பெற்றவங்க யாரு அப்படின்னா பரிஷத் மகாராஜர். ஏன்னா பிறந்தது வந்து குந்தி பாண்டவர்கள் அவங்களோட வம்சத்தில் பிறந்தாங்க. இன்னொன்னு என்னன்னா அவங்களுக்கு இப்ப யாரோட mercy கிடைச்சிருக்கு, சுகதேவ் கோஸ்வாமியோட mercy கிடைச்சிருக்கு, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவங்களுக்கு இல்லைங்களா. அவங்களோட அனுகிரகத்தோட இப்ப அவங்க பாகவதத்தை கேட்க போறாங்க. அதனால கம்ப்ளீட் அவங்க என்ன பண்ண போறாங்க, ரினவுன்ஸ்ட் ஆகி இந்த ஜட உலகத்துல இருந்து அவங்க பகவானை அடைய போறாங்க அப்படின்போது ஒரு டிவோட்டி ஒரு ஆத்மாவுக்கு தேவையான விஷயம் இந்த 2ம் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது பரிஷத் மகாராஜோட வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பரிஷத் மகாராஜர் எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹோல் ஹார்ட்லி அட்ராக்ஷன் ஃபார் கிருஷ்ணா. இந்த 2 விஷயமுமே அவங்களுக்கு நல்லபடியா அமைஞ்சிருக்கு. த்ரூ அவுட் த லைஃப் அவங்க எப்படி இருக்காங்க, ரொம்பவே ஆழ்ந்த பக்தியில இருக்கிறவங்களா பார்த்துட்டோம் இல்லைங்களா. அப்ப ஹோல் ஹார்ட்டடா கிருஷ்ண மேலேயே தன்னோட விருப்பங்களை அவங்க வச்சிருந்தாங்க இல்லைங்களா, பக்தியை வச்சிருந்தாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களால எப்படி இருக்க முடிஞ்சது அப்படின்னா 7 நாள் மரணம்னு உடனே எந்த ஒரு புலம்பலும் இல்லை இல்லைங்களா. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாருக்குமே நம்ம ஒரு ஆத்மாவுக்குள்ள டீப் ரூட்டட் அஃபெக்ஷன் என்ன, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப எது மேல ரொம்ப வந்து பற்றுதல் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இந்த சரீரம் இல்லைங்களா. இந்த சரீரம் ஜட சரீரம் அது மேல ரொம்ப பற்றுதல் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நம்மளோட மனைவி குழந்தைகள் அவங்கெல்லாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட வாழ்ந்த இடம், இப்ப பரிஷத் மகாராஜரோட பேலஸ் இல்லைங்களா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருந்த அந்த அனிமல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஹார்ஸ் எலிஃபென்ட் இதெல்லாம் அந்த மாதிரி உள்ளது. ஆப்புலன்சஸ் சரிங்களா, அவங்களோட ட்ரெஷர் ஹவுஸ். இப்ப வந்து என்னன்னா இதை வந்து பிரபுபாதா இப்போ உள்ள, முன்னாடி எல்லாம் வந்து எல்லாரும் என்ன வச்சிருப்பாங்கன்னா இந்த மாதிரி ஹார்ஸ் எலிஃபென்ட் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா ஒவ்வொருத்தவங்க வீட்லயும். ஆனா இப்ப எல்லாம் என்ன வச்சிருக்காங்க, கார் வச்சிருக்காங்க, அப்படி இல்ல பைக் வச்சிருக்காங்க. அதுலயும் அவங்களுக்கு எல்லாம் என்ன இருக்கு, கண்டிப்பா ரொம்ப என்னது ஈடுபாடு உள்ளவங்களதான் இருக்கும் இல்லைங்களா. முன்னாடி எல்லாமே வந்து மனிதன் தன்னோட சக்தியாலையும் பசு பட்சிகளோட சக்தியாலுமே வந்து நிறைவேற்றிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த ஆத்ம பலம் இருந்தது. ஆனா இப்ப நம்ம எல்லாத்துக்குமே என்ன பண்றோம், மிஷினை தான் நம்பி இருக்கோம் இல்லைங்களா. ஏன்னா நம்ம கிட்ட அந்த ஆத்ம பலம்ன்றது இல்ல. அது எதனால இல்ல, பக்தி மார்க்கத்துல நம்ம இல்ல அப்படின்றதுனாலே நம்ம கிட்ட அந்த ஆத்ம பலம் இல்ல. ஒரு இடத்துக்கு போகணும்னாலும் நமக்கு வேற விஷயங்கள்லாம் தேவைப்படுது. ஆனா அந்த காலத்துல இன்னும் சொல்லப்போனா சித்தர்கள்லாம் இப்பயுமே என்ன பண்றாங்க, அவங்களே கிரகம் விட்டு கிரகம் எல்லாம் போறாங்க இல்லைங்களா. ஆனா நமக்கு என்ன தேவைப்படுது, ஒரு வாகனம் தேவைப்படுது. எதனாலன்னா ஆத்ம எல்லாம் ஸ்பிரிச்சுவல் அப்படின்னாலே எல்லாரும் வந்து அது வந்து நமக்கு அது இப்ப வேண்டாம் அப்படின்னுவாங்களே. ஆனா ஒரு மனிதனுக்கு தேவையானது ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடியது ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் தான், ஸ்பிரிச்சுவல்ல ப்ராக்ரஸ் தான். அப்படிங்கும்போது அந்த காலத்துல என்ன பண்ணுங்கன்னா இந்த ஹார்ஸ் எலிஃபென்ட்ஸ் அதெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து ட்ரெஷர் ஹவுஸ், செல்வங்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நட்பு உறவுகள், இது எல்லாமே சரிங்களா. அதுக்கப்புறம் அவங்களோட கிங்டம், இவ்வளவு ஆப்புலன்சஸ் எல்லாமே மெட்டீரியல் விஷயங்கள் இல்லைங்களா. எல்லாமே வந்து இந்த சரீரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுல எல்லாருக்குமே எப்படி இருக்கும், ரொம்ப டீப் ரூட்டடா இருக்கும் இல்லைங்களா. அப்படின்னும் போது ஆனா பரிஷத் மகாராஜர் அவங்களோட அந்த நிலைப்பாடு என்ன, நல்ல ஒரு பியூர் டிவோட்டி, எப்பயுமே சேஸ்ட் டிவோட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உண்மையா இருக்கிறவங்க, ஆழ்ந்த பக்தியோட இருக்கிறவங்க அப்படின்றது. அப்படி இருக்கிறதுனால மட்டுமே அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது, 7 நாள் மரணம்னு அவங்களால என்ன பண்ண முடியல, எனக்கு இல்ல எனக்கு இந்த இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எனக்கு சந்தோஷங்களை தரக்கூடியது அதெல்லாம் தான் எனக்கு முக்கியம் அப்படிலாம் இல்ல. அடுத்த செகண்ட் என்ன பண்ணிட்டாங்க அவங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டெத்துக்கு தேவையான விஷயங்களை ப்ரிப்பேர் பண்ணி பகவானை அடையணும் அப்படின்ற பட்சத்துல அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட போனாங்க. அவங்க வந்து நல்லபடியா அவங்க நாலேஜ் கெயின் பண்ணி முக்தி அடைஞ்சாங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா. அதுதான் பரிஷத் மகாராஜரோட நிலைப்பாடு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு பியூர் டிவோட்டி, அதனாலயும் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அடுத்து ஒரு விஷயம் அப்படின்னும் போது அவங்க எப்படி இருந்தாங்க, அது அந்த டெத் அப்படின்னும் போது அதை ப்ரிப்பேர்டா நல்ல தைரியத்தோட அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. ஒன்லி பை லார்ட்ஸ் மெர்சி ஒன் கேன் பிகம் டிட்டாச்ட் ஃப்ரம் மெட்டீரியல் ஹாப்பினஸ். இது மாதிரி வந்து இந்த ஜட உலகத்தில் உள்ள
ஆசைகள்ல இருந்து விடுபட்டு இருக்கணும்னா கூட அதற்கு என்ன தேவை? பகவானோட அனுகிரகம். அப்ப பகவானோட அனுகிரகம் எப்படி நமக்கு கிடைக்கும்? பக்தி பண்றது மூலியமா நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு பக்தி பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளால என்ன பண்ண முடியும்? இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் இருந்து நம்மளால விலகி இருக்க முடியும். இப்ப பரீட்சித் மகாராஜன் நம்ம பார்க்கிறோம். இதே மாதிரி யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா கர்தம முனி. சரிங்களா? கர்தம முனி என்ன பண்ணாங்க? நல்ல டிவோஷன்ல இருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட 10,000 இயர்ஸ் வரைக்கும் அவங்க மெடிடேஷன்ல இருந்தாங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க? இது பிராஜனிக்காக அவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. கிரகஸ்த வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அப்பயே அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் நான் வந்து மறுபடியும் சன்னியாச வாழ்க்கையை எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப இவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்றத நம்ம பார்க்கணும்னா, கிரகஸ்த வாழ்க்கையில இருந்தாலும் பக்தி அதுதான் வந்து பிரதானம் வச்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எந்த நிமிஷத்துலயும் வந்து இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள இருந்து அவங்க விலகி இருக்காங்கன்றத பார்க்கிறோம். அதே மாதிரி சுயம்பு மனு அவங்களும் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பிரதானமா பக்திய வாழ்க்கையில வச்சுக்கிட்டு அதே சமயத்துல பிரம்மா கொடுத்த அந்த விஷயங்கள் விசர்கா, அதாவது இந்த கிரியேஷன், இந்த விஷயங்களுக்கெல்லாம் என்னென்னலாம் அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியோ அதெல்லாம நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அதே சமயத்துல பக்திய பிரதானமா வச்சிருந்தாங்க. அப்புறம் பிருத்து மகாராஜ், யுதிஷ்டர் மகாராஜ், ஏன் வந்து பகவான் வந்து யுதிஷ்டருக்கு வந்து யுதிஷ்டர் அரசராக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, அவங்களும் எப்படி இருந்தாங்க? மெட்டீரியல் ஆப்பலன்சஸ் அது மேல எல்லாம் ரொம்ப நாட்டம் இல்லாம தர்மத்தையே முக்கியமா அவங்க கையில எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? தர்மத்திற்காக எதையுமே அவங்க செய்வாங்கன்ற அளவுக்கு. அப்ப பகவான், தர்மம் இதெல்லாம் வந்து ரொம்ப உயர்ந்தது. அப்ப தர்மம் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்னு அவங்க பக்தியாவும் இருந்தாங்க இல்லைங்களா? அதனாலயே அவங்களுக்கு என்ன, பகவான் வந்து யுதிஷ்டர மகாராஜர் ஆக்குறாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் பரீட்சித் மகாராஜ், இவங்க எல்லாமே கிரகஸ்தர் லைஃப்ல இருந்தாலும் கிருஷ்ணரை சென்டரா வச்சு பகவானை முன்னிலைப்படுத்தியே தன்னோட வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே அரசரா தான் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? எல்லாருமே ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய, நல்ல மனைவி குழந்தைகள் எல்லாரோடையுமே இருந்தாங்க. பட் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க? பகவானை முன்னிலைப்படுத்தி எப்போ பக்தியோ அதுதான் பிரதானம்ன்ற தெரிஞ்சுக்கிட்டு மத்த விஷயங்களையும் தன்னோட பிரிஸ்கிரைபிலிட்டி அவங்க பண்ணாங்க இல்லைங்களா? இதான் நம்ம லைஃப் லெசனா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். டிவோட்டிஸ் நெவர் திங்க் மெட்டீரியல் ஆப்பலன்சஸ் ஆஃப் தேர் ஓன். தன்னோடது அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க இந்த ஜட உலகத்தில் உள்ள விஷயங்களை அவங்க எப்பயுமே நினைக்க மாட்டாங்க. இது என்னோட குடும்பம், என்னோட பணம், என்னோட விஷயங்கள் அப்படின்றது நான் எனது அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க எப்பயுமே இருக்க மாட்டாங்க. அதனாலதான் அவங்களால என்ன பண்ண முடியுது? ஈஸியா கிவ் அப் பண்ண முடியுது. டிவோஷனல்ல அவங்களால நல்லபடியா ஈடுபட முடியுது இல்லைங்களா? அப்ப மெட்டீரியல் ஆப்பரேஷன்ஸ் இஸ் குட். இந்த ஜட உலகத்தில் உள்ள இந்த ஆப்புலன்சஸ், வெல்த் எல்லாம் நல்லது. ஆனா அதை நம்ம யாருக்காக பயன்படுத்தணும்? பகவானுக்காக. ஏன்னா எல்லாமே பகவானோடது இல்லைங்களா? நான் எனது அப்படின்ற எண்ணம் இருக்கிற வரைக்கும் நமக்காக அதை பயன்படுத்திப்போம். ஆனா பகவானோடது எல்லாமே அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் பகவானோட சர்வீஸ்க்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதான். பொசஸ் மெட்டீரியல் ஆப்புலன்சஸ் எல்லாத்தையும் நம்ம வச்சுக்கலாம், ஆனா அது மேல பொசசிவா இருக்கக்கூடாது. அது என்னோடது, விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இல்லாம அதை நம்ம வச்சிருக்கலாம். ஆனா அதை நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணருக்காக, கிருஷ்ணரை நடுநிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். அதுதான் ஒரு டிவோட்டியோட அடையாளமா நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இது டெக்ஸ்ட் 2ல இருந்து நம்ம லைஃப் லெசனை நம்ம பார்க்கிறோம். மகாராஜா பரீட்சித் அவங்களோட வாழ்க்கையில இருந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 3ல இருந்து 4 வரைக்கும் கிரேட் ஸ்டேஜ், த கிரேட் சோல் மகாராஜ் பரீட்சித் கான்ஸ்டன்ட்லி wrapped in the thought of லார்ட் கிருஷ்ணா. எப்பயுமே, அதாவது அவங்களுக்கு கிடைச்சதே வரப்பிரசாதம் இந்த மரணம் தான் இல்லைங்களா? தெரிஞ்சு போச்சு. அப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க? டக்குன்னு அதுக்கான விஷயங்களை அவங்க ஈடுபடுத்திக்கிட்டாங்க இல்லைங்களா? எப்பயுமே வந்து பகவானோட தாட்லயே இருந்தவங்க, பிறப்பதற்கு முன்னாடியில இருந்து இறப்பு வரைக்கும் இல்லைங்களா? அப்போ ரினவுன்ஸ்ட் ஆல் சார்ட்ஸ் ஆஃப் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, கடமைகள் எல்லாம் செஞ்சாங்க, இன்னைக்கான கடமைகள் எல்லாத்தையும் செஞ்சாங்க, நாளைக்கு அதோட பலன் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த பலனை எதிர்பார்க்காம செஞ்சாங்க. அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். என்னன்னா, நம்மளோட கடமைகள் எல்லாத்தையும் நம்ம செய்யணும். ஆனா என்ன ஒரு ஆன்மீகத்துல இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடமைகள் எல்லாம் செய்வாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு பலன் நாளைக்கு நமக்கு கிடைக்குமே அப்படின்ற எண்ணத்துல அவங்க செய்வாங்க. ஆனா பரீட்சித் மகாராஜர் வாழ்க்கையில இருந்து டிவோட்டிஸ் வாழ்க்கையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எல்லா ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸும் செய்வாங்க, ஆனா நாளைக்கு கிடைக்க போற அந்த பலன் மேல அவங்களுக்கு பற்றுதல் இருக்கவே இருக்காது. அப்படின்னும் போது ரினவுன்ஸ்ட் ஆஃப் ஆல் சார்ட்ஸ் ஆஃப் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், நேம்லி ரிலிஜன், எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அண்ட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். இந்த விஷயங்கள்லாம் தான் இல்லைங்களா? ஜட உலகம் அப்படின்னாலே, ஆசைகள்னாலே நம்ம இந்த ரிலிஜன் பார்ப்போம், அப்புறம் நல்ல செழிப்பான வாழ்க்கையை பார்ப்போம், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அதான் தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதுல இந்த தர்மம்
அர்த்தம், காமம், இது மட்டும்தான் பிரதானமா அவங்களோட வாழ்க்கையில இருக்கும். யாருக்கு? நான் டிவோட்டிஸ்க்கு. ஆனா டிவோட்டிஸ் என்ன பண்ண மாட்டாங்க, இந்த மூணுத்துலயும் ரொம்ப அவங்க நாட்டம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட நிலைப்பாடு எப்படி, எல்லாமே பகவானோடது. இங்க பார்த்தோம் இல்லைங்களா, மெட்டீரியல் அப்ரன்சன்ஸ் ஆஃப் தேர் ஓன், அந்த மாதிரி அவங்க நினைக்கவே மாட்டாங்க, என்னோடது நினைக்க மாட்டாங்க. அப்ப அவங்களால என்ன பண்ண முடியும், பகவான் மேல அசைக்க முடியாத நம்பிக்கையோட அன்பு, நேச்சுரலான அன்பு, சரிங்களா, அன்கண்டிஷனல் லவ் அவங்களுக்கு பகவான் மேல ஏற்படுத்திக்க முடியும், டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா, அப்படிப்பட்ட மகாராஜா பரிஷத் என்ன பண்றாங்க, கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க. யாருக்கிட்ட? சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கேக்குறாங்க. ஆனா ஏன் என்கிட்ட நீ கேக்குற அப்படின்னத சுகதேவ் கோஸ்வாமி சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, சுகதேவ் கோஸ்வாமியோட நிலைப்பாடு அந்த மாதிரி. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு சுத்தமா மெட்டீரியல் ஆசைகள் கிடையாது. ஏன்னா பிறந்த உடனேவே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அப்பா வியாசர் கூப்பிட்டுக்கிட்டே வருவாங்க பின்னாடி, மகனே மகனேன்னு. ஆனா அவங்க திரும்பிய பார்க்காம அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அது ஏன்னா வெளியில வராம இருந்ததுக்கு காரணமே என்ன அர்த்தம், அவங்க இந்த ஜட உலகத்துல உள்ள இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டுருவோம், மாயில சிக்கிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவங்க என்ன பண்ணல, வெளியில வராம இருந்தாங்க. அப்புறம் பகவானோட அனுகிரகத்துல அவங்க என்ன பண்ணாங்க, வெளியில வந்தாங்க அவங்க அம்மாவோட வயிற்றுல இருந்து. ஆனாலும் பிறந்த உடனேவே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரினவுன்ஸ்ட் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க இருந்தாங்கன்றத பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப அப்படிப்பட்ட, அதாவது ஸ்பாட்லெஸ் டிவோஷன், முழுமையான பக்தி. ஏன்னா அவங்க யாரோட பெட் பேரட், ராதா ராணி. ராதா ராணியா எப்படிப்பட்டவங்க, பக்தியோட சொரூபம் இல்லைங்களா, ரூபம் அவங்க. அப்படின்னும் போது அவங்களோட பேரட் இல்லைங்களா, எப்படி இருப்பாங்க, ஸ்பாட்லெஸ் டிவோட்டி அவங்க. அதுக்கப்புறம் ஸ்பாட்லெஸ் நாலேஜ், ஒரு சின்ன ஒரு களங்கம் கூட இருக்காது, அந்த அளவுக்கு முழுமையான நாலேஜ் உள்ளவங்க அவங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் ஆட்டிடியூட், பக்திலயும் அவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்ப முழுமையா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்படிப்பட்ட பரிஷித் இவங்க சுகதேவ் கோஸ்வாமிகிட்ட பரிஷித் மகாராஜர் கேக்குறாங்க. சரிங்களா, இப்ப 5வது ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓ லேர்ன்டு பிராமணா, யூ நோ எவ்ரி திங் பிகாஸ் யூ ஆர் வித்தவுட் மெட்டீரியல் கண்டாமினேஷன். உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றத இங்க சொல்றாங்க. ஏன்னா அவங்க பியூர் டிவோட்டி இல்லைங்களா. அப்படின்னும் போது அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியா கம்ப்ளீட் நாலேஜ்ல உள்ளவங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் மகாராஜா பரீட்சித்துக்குமே எல்லாமே தெரியும். அதாவது இங்க கொஸ்டின் மகாராஜா பரீட்சித் கேக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு என்னன்னா சொல்லியிருப்பாங்க, பகவானோட இது பாஸ்ட் டைம்ஸ் அதுல ஈடுபட்டு இருக்கணும். அப்படி இருந்தா ஆழ்ந்து அந்த பகவானோட பாஸ்ட் டைம்ஸ்ல ஈடுபட்டு இருக்கும் போது மரணம் ஏற்படும் போது நம்மளால என்ன பண்ண முடியும், முக்தி அடைய முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வருது இல்லைங்களா. அப்படின்னும் போது அவங்களுக்கு இப்ப பாஸ்ட் டைம்ஸ் தெரிஞ்சுக்கணும் பகவானோடது. அவங்களுக்கு பகவான் தான் சர்வகாரண காரணம்ன்றது நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க பிறப்பு அந்த மாதிரி இல்லைங்களா, பியூர் டிவோட்டிஸோட ஃபேமிலில இருந்தாங்க, அவங்களும் ஒரு பியூர் டிவோட்டி, அவங்க நல்லா தெரியும். ஆனால் அவங்க எடுத்த உடனே பகவானோட பாஸ்ட் டைம்ஸ், ராசலீலா, இந்த மாதிரி விஷயங்கள், பிரஜபூமியில பகவான் என்ன பண்ணாங்க அப்படின்றத அவங்க கேட்கல இல்லைங்களா. கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம்ஸ் போது பிரஜ லீலைகள் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா உத்தமம் இல்லைங்களா, பிரதானம் சொல்லுவோம் நம்ம. ஆனா அவங்க என்ன பண்ணல, எல்லாமே தெரியும், பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வகாரண காரணம், எல்லாத்தையும் உருவாக்குனவங்கன்றதுலாம் தெரியும். இருந்தாலும் அவங்க நேரடியா பகவானோட பாஸ்ட் டைம்ஸ்க்கு போகாம சிஸ்டமேட்டிக்கா அந்த ப்ராக்ரஸ்ல அவங்க வர்றாங்க. அதாவது ஏன்னா பகவானோட பிரஜ லீலைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது பகவானோட உயர்ந்த தாத்பரியம் தெரியணும். அப்பதான் அதை நல்லபடியா நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா. அப்படின்னும் போது பகவானோட உயர்ந்த தாத்பரியம், அவங்க இந்த கிரியேஷனை அவங்க எப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு பகவானோட உயர்ந்த தாத்பரியத்தை நல்லபடியா முழுமையா கிரகிச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம பிரஜ லீலைகள்ல நம்ம ஈடுபட்டோம், அதை தெரிஞ்சுக்கிட்டோம், பாஸ்ட் டைம்ஸ் நம்ம நல்லபடியா கிரகிச்சுக்கிறோம் அப்படின்னும் போது அது நமக்கு கம்ப்ளீட் டிரான்சென்டென்டல் நாலேஜா இருக்கும். அது ஆனா பகவானோட உயர்ந்த தாத்பரியம் தெரியாம நேர விரஜ நிலைகள்ல மட்டும் நம்ம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அது தெய்வீகமான நிலைப்பாட்டுல நம்மளால அதை புரிஞ்சுக்கிறது சிரமமா இருக்கும். அதனால என்ன பண்ணாங்கன்னா, இது பரிஷித் மகாராஜர் எல்லாமே பகவானை பத்தி தெரியும், இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா கிரியேஷன்ல இருந்து பகவான் அதாவது எப்படி பகவான் இந்த உலகத்தை உருவாக்குனாங்க, சர்கா விசர்கா அப்படின்லாம் இருக்கு இல்லைங்களா. சர்கான்றது பகவானோட கிரியேஷன், விசர்கான்றது தேவர்கள் மூலியமா, பிரம்மா மூலியமா தேவர்கள் மூலியமா பண்ற கிரியேஷன், செகண்டரி கிரியேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா. அப்ப படிப்படியா இந்த நிலைப்பாட்டுல அவங்க கேக்குறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது கேக்குறாங்கன்னும் போது அது சொல்றவங்களுக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா. அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்க, இங்க you know everything because you are without material contamination. கொஞ்சம் கூட இந்த ஜட உலகத்துல சம்பந்தமே இல்லாம இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கிவ் அப் எவ்ரி திங்,
பகவானுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஸ்டேட் ஆஃப் மைண்ட், நத்திங் அட்ராக்ட்ஸ் மீ எக்ஸப்ட் லார்ட். பகவானை தவிர எனக்கு வேற எதுலயுமே விருப்பம் இருக்காது. அதுதான் இவங்க எல்லாரோட நிலைப்பாடும். இன்னைக்கு நம்ம பார்க்கறது பரிஷித் மகாராஜர், சுகதேவ் கோஸ்வாமி பத்தி நம்ம பார்க்கிறோம். இவங்களோட நிலைப்பாடு என்னன்னா, நத்திங் அட்ராக்ட்ஸ் மீ எக்ஸப்ட் லார்ட். அந்த நிலைப்பாட்டில் இருப்பாங்க. பகவானை தாண்டி எனக்கு வேற ஒரு விஷயம் பிடிக்கும் அப்படின்றது கிடையாது. அனன்ய பக்தி, உன்னதமான பக்தி இல்லைங்களா? therefore whatever you have spoken to me appears perfectly right. நீங்க எது சொன்னாலும் அது சரியானதா இருக்கும். அதே மாதிரி அவங்க எப்படி எல்லாமே தெரிஞ்சவங்கன்றதையும் இங்க சொல்றாங்க. மெட்டீரியல் கண்டாமினேஷன் துளி கூட இல்லாதவங்கன்றாங்க. அதுக்கப்புறம் நத்திங் அட்ராக்ட்ஸ், கிருஷ்ணரை தவிர வேற எந்த ஒரு விஷயமே எனக்கு பிடிக்காது அப்படின்றத அவங்க சொல்றாங்க. பிடிக்காதுன்றத விட பகவான் தான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றது. அதனால பிடிக்காதுன்னு எல்லாருமே நம்ம விரோதம் வச்சுக்கலாமா? கூடாது இல்லைங்களா? அது சரியான ஒரு புரிதல் கிடையாது. அதனால பகவானை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க. பகவானுக்காக எல்லா விஷயங்களும் அவங்க பண்றவங்களா இருப்பாங்க. அப்புறம் யுவர் ஸ்பீச்சஸ் ஆர் கிராஜுவலி டெஸ்ட்ராயிங் த டார்க்னஸ் ஆஃப் மை இக்னோரன்ஸ். அப்ப இவங்களோட உபதேசங்கள்னால என்ன ஆகும் அப்படின்னு பற்றி சொல்றாங்க, என்னோட அறியாமை விலகிடும் அப்படின்றதைங்க சொல்றாங்க. ஃபார் யூ ஆர் நரேட்டிங் த டாபிக்ஸ் ஆஃப் த லார்ட். அப்ப நீங்க எனக்கு அவசியம் பகவானை பத்தின விஷயங்களுக்கு குறிப்பிடணும், உபதேசங்களை கொடுக்கணுன்றத கேக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, அதாவது 6ல இருந்து 10 வரைக்கும் வாசிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. டிரான்ஸ்லேஷன் மட்டுமா? பரமபுருஷர் அவரது சொந்த சக்திகளால் பெரும் தேவர்களாலும் நினைத்தற்கரிய அதிசயமான இப்பிரபஞ்சங்களை எவ்வாறு படைக்கிறார் என்பதை தங்களிடமிருந்து அறிய நான் ஆசைப்படுகிறேன். பதம் 7. சர்வசக்தி படைத்தவரான பரமபுருஷர் போல் மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. எந்த இதுல கேண்டோ 2 அத்தியாயம் 4 மாதாஜி. தேங்க்யூ, சாரி உங்களை ரொம்ப அதுல ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிக்கிறேன். சர்வசக்தி படைத்தவரான பரமபுருஷர் ஒரு விளையாட்டாளரை போல் விளையாட்டாக எப்படி இந்த அதிசய உலகை பராமரிப்பதிலும் மீண்டும் அதை அழிப்பதிலும் தமது வெவ்வேறு சக்திகளையும் விரிவங்கங்களையும் ஈடுபடுத்துகிறார் என்பதை தயவு செய்து விளக்குவீராக. பதம் 8. கற்றறிந்த பிராமணரே, பகவானின் உன்னதமான செயல்கள் அனைத்தும் அற்புதமாகவும் நினைத்தற்கரியவையாகவும் காணப்படுகின்றன. ஏனெனில் பல கற்றறிந்த பண்டிதர்கள் மேற்கொண்ட பெரும் முயற்சிகளும் கூட அவற்றை புரிந்து கொள்வதற்கு போதுமானவை அல்ல என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. பதம் 9. பரமபுருஷ பகவான் தாம் மட்டுமே ஜட இயற்கை குணங்களை இயக்கினாலும் அல்லது ஒரே சமயத்தில் பல உருவங்களாக விரிவடைந்தாலும் அல்லது இயற்கை குணங்களை ஆள்வதற்காக ஒன்றன் பின் ஒன்றாக விரிவடைந்தாலும் அவர் ஒருவரே ஆவார். பதம் 10. தாங்கள் வேத இலக்கியங்களை கற்றுணர்ந்தவரும் உன்னத தன்னுணர்வு பெற்றவரும் பகவானின் சிறந்த பக்தரும் மாவீர். எனவே பரம புருஷருக்கு ஈடானவரான தாங்கள் என்னுடைய சந்தேகங்களை எல்லாம் தீர்த்தருள வேண்டுகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப பதம் 6 அதுல நம்ம என்ன பார்த்தோம் அப்படி பாத்தீங்கன்னா, இப்ப பரிஷித் மகாராஜா சுகதேவ் கோஸ்வாமிட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? அவங்க கேக்குறது என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி இந்த உலகங்களை எல்லாம் பகவான் கிரியேட் பண்ணாங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுக்கப்புறம் விசர்க பத்தி, பகவானோட எனர்ஜி, அதன் மூலியமா இந்த உலகங்கள் எப்படிலாம் இயங்கிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் மறுபடியும் உருவாகி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பகவானோட மாயா சக்தியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவானுக்கு 3 சக்திகள் இருக்கு இல்லைங்களா? மாயா சக்தி, ஆன்மீக சக்தி, இன்னொன்னு தத்தாஷ்ட சக்தி. அதாவது இன்டர்னல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி, மெட்டீரியல் எனர்ஜி நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இந்த 3 சக்திகள் இருக்கு இல்லைங்களா? அதுல ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பகவானை பத்தினா பகவானோட மாயா சக்தி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இப்ப ஒவ்வொரு பிரேயர்ஸையும் ஒரு மூட் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அந்த பக்தனோட மூட் எப்படி இருக்கும் அப்படின்றது அப்படி இப்ப நம்ம பார்த்தது போன வாரம் கூட நம்ம பகவானோட பிரிவு இருக்கும்போது விப்ரலம்பா அந்த நிலைப்பாட்டுல பிரேயர்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? இந்த அத்தியாயத்துல நம்ம எப்படி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகதேவ் கோஸ்வாமி சாந்த ரசான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பிரம்மாண்டமா பகவான் பார்க்கிறது, அதாவது பகவானை உயர்ந்து அப்சல்யூட் ட்ரூத்தா பார்க்கிறது. 5 ரசங்கள்ல சாந்த ரசம் சொல்லுங்களா, அதுல பகவானை அப்சல்யூட் ட்ரூத்தா பார்க்கிறது. சரிங்களா? சர்வ காரண காரணம் அந்த ஒரு நிலைப்பாட்டுல இருந்து பார்க்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த மூட்ல இருந்து நம்ம சுகதேவ் கோஸ்வாமிக்குள்ள பிரேயர்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பகவானை அவங்க எப்படிலாம் அவங்க
பிரேயர்ஸ் பண்றாங்க, நிலைப்படுத்துறாங்க அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்படின் போது இங்க வந்து பரிஷத் மகாராஜர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கேட்கறதே வந்து மெட்டீரியல் எனர்ஜி. ஏன்னா இப்ப நம்ம அந்த சாந்த ரசம் அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது பகவானோட இந்த பிரம்மாண்டம் நமக்கு தெரிய வரும். ஏன்னா மெட்டீரியல் எனர்ஜி மாயா அப்படின்னும் போது இந்த உலகங்கள் எல்லாம் காரணோதய கஷாய விஷ்ணுவா பகவான் வந்து படைக்கிறாங்க. அதுவும் நிறைய யூனிவர்ஸ் இல்லைங்களா? அது எல்லாத்தையும் பகவான் வந்து படைச்சு அதுல உள்ள விஷயங்கள்லாம் வந்து இயக்கம் பண்ணி எல்லாமே வந்து பண்றாங்கன்னும் போது அந்த ஒரு பிரம்மாண்ட நிலையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படின்னும் போது நம்மளுக்கு பகவான் மேல வந்து அந்த ஒரு பகவானோட அந்த கிரேட்னஸ் நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? இந்த மாதிரி பகவானோட அந்த அப்சல்யூட் நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கும் பட்சத்துல நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானோட யோக சக்தியை நம்மளால நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம நேரடிய யோக சக்தி பார்த்தோம்னா சாதாரண ஒரு மனிதனை நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு அது சரியான புரிதல் இருக்காது. அதே பகவானோட இந்த ஜட உலகம், அந்த கிரியேஷன் அதெல்லாம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பகவானோட அந்த ஒரு உயர்ந்த நிலைப்பாட்டை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பகவானோட யோக சக்தி இன்டர்னல் எனர்ஜி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் போது பகவானோட ரஜ லீலைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு அதுல ஒரு தெய்வீக நிலைப்பாடு நம்மளுக்கு புரிதல் வரும் அப்படின்றது. அப்படின்னும் போது இந்த இடத்துல பரிஷத் மகாராஜர் வந்து அவங்களோட உலகங்கள் எப்படிலாம் வந்து உருவாகுச்சு அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சாரி, பை ஹிஸ் பர்சனல் எனர்ஜி கிரியேட்டட் திஸ் phenomenal யூனிவர்ஸ். இந்த ஜட உலகங்களை பகவான் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்ங்களா? இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமானது. இன்கன்சீவபிள் ஈவன் டு த கிரேட் டெமிகாட்ஸ். நம்ம அதுவும் நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லைங்களா? 10வது அத்தியாயத்துல கூட நம்ம வந்து பார்த்தோம். 10.2 ஸ்லோகத்துல தேவர்கள்லாம் உருவாக்குனது நானு, ஆனா அவங்களாலையும் என்ன புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருப்பாங்க இல்லைங்களா? அதுக்குதான் நம்ம பிரம்ம லீலா அப்புறம் கோவர்தன லீலாவும் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அப்படின்னும் போது டெமிகாட்ஸ் தேவர்களால கூட என்ன பண்ண முடியாதுங்களா? பகவானோட இந்த உயர்ந்த தாத்பரியத்தை, இந்த பகவானோட எனர்ஜிஸ் அது வந்து தெரிஞ்சுக்கிறதுன்றது சிரமம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பகவான் எப்படி இருக்காங்க? பிரைமரி கிரியேஷன்ஸ் பை யோக சக்தி. பிரைமரி கிரியேஷன்ஸ்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவானோட உலகம் எது? இந்த ஆன்மீக உலகம் இல்லைங்களா? அது 4ல் 3 பங்கு பகவானோட ஆன்மீக உலகம். எப்பயும் நித்தியமானது, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாதது, ரொம்ப உயர்ந்த உலகம் ஆன்மீக உலகம். பகவானோட உருவாக்கத்துல அதாவது 4ல் 1 பகுதி இந்த ஜட உலகங்கள் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ பகவானோட அந்த பிரைமரி கிரியேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கறதுல இந்த ஜட உலகத்தை பொறுத்த வரைக்கும் காரணோதய கஷாய விஷ்ணுவா வருவாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த உலகங்கள் எல்லாம் அவங்க வந்து படைப்பாங்க. எப்படின்னா அதுல சர்க்கா அப்படின்றது எது வரைக்கும் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இந்த ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னும் போது எல்லா தேவையான பொருட்களும் நம்ம வந்து ரெடியா வச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கிறது சர்க்கா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பகவான் காரணோதய கஷாய விஷ்ணு அவங்களோட திருமேனில இருந்து இந்த உலகங்கள்லாம் சீடு மாதிரி வெளியில வரும், விதை மாதிரி. அதுல பிரதானா அப்படின்றது வெளியில வரும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா மகா தத்துவான்றது வெளியில வரும். அதுல இருந்து வந்து பால் சீகோ வரும். அதுல இருந்து முக்குணங்கள் வரும். அதுல இருந்து இந்த விஷயங்கள்லாம் வரும். அதாவது 16 அம்சங்கள் சொல்லுவோம். இந்த கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், அப்புறம் வந்து பஞ்சபூதங்கள், மனம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில வரும். அதெல்லாம் ஒண்ணு சேரும் போது நமக்கு இந்த ஜட உலகங்கள் லிவிங் என்டிட்டி வந்து சம்பந்தப்படும் போது இயங்க ஆரம்பிக்கும் அப்படின்றதான் தாத்பரியம் இல்லைங்களா? அப்படின் போது இந்த தத்துவங்கள் மகா தத்துவம் இருக்கு இல்லைங்களா? அது வரைக்கும் எல்லாம் உருவாகி கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா பகவான் வர வரைக்கும் இருக்கிற கிரியேஷன்ஸ் எல்லாம் காரணோதய கஷாய விஷ்ணுல இருந்து எல்லாமே சீடா வெளியில வருது இந்த உலகங்கள்லாம். அதுக்கப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா வராங்க. அது வரைக்கும் எல்லாமே பிரைமரி கிரியேஷன். சிங்கிள் ஹேண்டடா பகவான் எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? பிரம்மாவை உருவாக்குறாங்க. பிரம்மாவில இருந்து தேவர்கள்லாம் பிரஜாபதிகள்லாம் உருவாக்குறாங்க. அதற்கப்புறம் பிரம்மாக்கு வேதத்தையும் கொடுக்குறாங்க. அந்த அவங்க வச்சிருந்த அந்த சர்க்கா அந்த கிரியேஷன்ஸ்ல இருந்து பிரைமரி கிரியேஷன்ஸ்ல இருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? பிரம்மா வந்து விசர்கா, அவங்க பண்ற கிரியேஷன்ஸ்க்கு பேரு விசர்கா. சரிங்களா? அப்ப அதெல்லாம் வந்து பிரம்மா தேவர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யற விஷயங்கள், பிரஜாபதிகள் எல்லாம் சேர்ந்து நடக்கிறது அந்த விசர்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப பை யோக சக்தி பிரைமரி கிரியேஷன்ஸ். அதே வந்து மாயா சக்தி அப்படின்றது டெமிகாட்ஸ், பிரஜாபதிஸ் இவங்கெல்லாம் வந்து உருவாக்குறது இது மாயா சக்தி, அதாவது செகண்டரி கிரியேஷன்ஸ் நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பகவான் எப்படி கிரியேட் பண்ணாங்க, எப்போ, எங்க
இந்த விஷயங்கள்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது பகவானோட நிலைப்பாடு நம்மளுக்கு நல்லபடியா புரிதல் வரும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் யார் கேட்கறாங்க? பரீட்சித் மகாராஜர் கேட்கறாங்க. ஏன்னா இறக்கும் தருவாயில பகவானை பத்தி நினைவில் கொள்வது, பகவானோட பாஸ்ட் டென்ஸ் கேட்கறது முக்தி தரும் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க கேட்கறாங்க. கைண்ட்லி டிஸ்கிரைப் ஹவ் த சுப்ரீம் லார்ட் ஹூ இஸ் ஆல் பவர்ஃபுல் engages this different energies and different expansions in maintaining. அதாவது இந்த உலகங்கள்லாம் எப்படி உருவாகுது, அதை எப்படி பராமரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அது எப்படி டிசொல்யூஷன் ஆகுது, அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். டிஃப்ரெண்ட் எக்ஸ்பென்ஷன் இன் மெயின்டைனிங் அண்ட் வைண்டிங் அப், அதாவது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, கிரியேஷன் அனிஹிலேஷன் அப்படின்னு பார்க்கணுங்களா, அந்த விஷயங்கள்லாம் பத்தி. இது பகவானோட விபூதிகள்ல நித்திய விபூதி லீலா விபூதின்னு சொல்லுவாங்க. நித்திய விபூதின்றது பகவானோட லோகம், கோலோகம், வைகுண்டம், அது எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். லீலா விபூதின்றது இந்த ஜட உலகங்கள், சரிங்களா, பகவான் லீலைகள் பண்றது. இது பகவானுக்கு ஒரு விளையாட்டு பொருள் மாதிரிங்களாம், சரிங்களா. அதுதான் அந்த உருவாக்குவாங்க, அது அப்புறம் மறுபடியும் அழிச்சுப்பாங்க. இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் இதுல போயிட்டு விளையாடுவீங்களா, மணல்ல, பீச்ல போயிட்டு நல்லா எல்லாம் வீடு எல்லாம் பொம்மை எல்லாம் கட்டிட்டு திரும்பி வரும்போது எல்லாத்தையும் அது அதுவே அழிச்சிட்டு வந்துருவீங்களா, அந்த மாதிரி லீலா விபூதி அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம், சரிங்களா. அப்ப மகாராஜா பரீட்சித் எல்லாமே நல்லபடியா தெரியும் அப்படின்னும் போது அவங்க இருந்தாலும் என்ன பண்ணாங்க, பகவானோட இந்த சக்திகளை நல்லபடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க கேட்கறாங்க. அப்ப பகவானோட சக்திகளை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம் போது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளே பாட்டு எர்த் லார்டு, சரிங்களா, பகவான், அதுக்கப்புறம் எர்த்ன்றது இந்த மகா தத்துவங்கள்லாம், அதுல இருந்து உருவாகிறது இந்த செகண்டரி கிரியேஷன்ஸ். பகவான் சர்கா விசர்கா, சரிங்களா, அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த எர்த்ல இருந்து வந்ததுதான் இந்த செகண்டரி கிரியேஷன்ஸ், பகவானோட பிரைமரி கிரியேஷன்ஸ்ல இருந்து வந்ததுதான் இந்த செகண்டரி கிரியேஷன்ஸ். பாத்தீங்கன்னா இந்த எர்த் கிளே பாட்டு தனியா தான் இருக்கும், ஆனா இது இந்த எர்த்தோடையும் சம்பந்தப்பட்டது இல்லைங்களா. அதே மாதிரிதான் இந்த கிரியேஷன், செகண்டரி கிரியேஷன்றது அது பாட்டுக்கு இயங்கிக்கிட்டே இருக்கும், இந்த ஜடசக்தி இயங்கிக்கிட்டே இருக்கும், பகவானுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரிதான் இருக்கும், ஆனாலும் அது பகவானோட சக்தியில இயங்கிட்டு இருக்கு, பகவானுக்கு அதுக்கு சம்பந்தம். இந்த எர்த் கிளே பாட் மட்டும் நம்மளுக்கு தனியா இங்க இருந்தாலும் கிடைக்குமா? கிடையாது இல்லைங்களா. இந்த பூமியில உள்ள மண்ணில இருந்து எடுத்து செய்யப்பட்டதுதான் இந்த கிளே பாட்டு. அதே மாதிரிதான் இந்த உலகம் பகவானோட எனர்ஜி, தனிச்சு இயங்கிட்டு இருக்கிற ஒரு எனர்ஜி அப்படின்றது, பகவானுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றது கிடையாது. ஆனா மாடர்ன் சயின்டிஸ்ட் அப்புறம் இந்த மெட்டீரியல் பீப்புள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உலகம் எந்த ஒரு சக்தியிலும் இயங்கப்படுறது இல்ல, அதுவா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஆனா அப்படி கிடையாது. யார் இதெல்லாம் இயக்கிட்டு இருக்காங்க? பகவான் அப்படின்ற ஒரு புரிதல் நம்மளுக்கு கொண்டு வருது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். என்னது? பகவானோட கிரியேஷன்ஸ் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறதன் மூலியமா இந்த உலகங்கள் எல்லாமே யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? பகவானோட கட்டுப்பாட்டுல இருக்கு. கிளே பாட்டு மட்டும் தனியா பார்த்தா அது எதோட சம்பந்தப்படாத மாதிரிதான் இருக்கும், ஆனா அது எதுல இருந்துதான் வந்தது? இந்த பூமியில இருந்து உள்ள மண்ணில இருந்து எடுத்து செய்யப்பட்டதுதான் இல்லைங்களா. அப்போ திரும்பி அது உடைஞ்சாலும் அது எங்கதான் போகும்? இந்த பூமிக்குள்ளேயேதான் போகும் இல்லைங்களா. அந்த மாதிரி எல்லாமே பகவான்கிட்ட வந்ததுதான் திரும்பி எல்லாமே பகவான்கிட்ட தான் ஐக்கியமாவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எக்ஸ்பான்ஷன் எல்லாமே பகவானோட எக்ஸ்பான்ஷன் மெயின்டைன் பண்றாங்க, மறுபடியும் வைண்ட் அப் பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Oh learned Brahmana, the transcendental activities of the Lord are all wonderful. எல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்றது போது அது எல்லாமே என்னது, ரொம்ப இன்கன்சீவபிளா இருக்கும். அது தெரிஞ்சுக்கணும் போது ரொம்பவே எண்டிவரோட பிரயத்தனத்தோட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஸ்டில் இன்சஃபிஷியன்ட். நிறைய லேர்ன்ட் ஸ்காலர்ஸ், சரிங்களா, எவ்வளவு இந்த ஜட உலகத்துல இருந்து நல்ல நாலேஜ்ல உள்ளவங்களால கூட என்ன பண்ண முடியாது, பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியாது, பகவானோட ஆக்டிவிட்டிஸ் முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் அவ்வளவு உயர்ந்த தாத்பரியங்களோட உள்ளது. பிரபுபாதா இந்த கொடுத்திருக்காங்க இல்லைங்களா, இதுல இருந்து நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. பகவானோட எனர்ஜி அது தனிச்சு இயங்கிட்டு இருக்கு, ஆனா பகவானுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லாம கிடையாது. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அது திரும்ப பகவான்ட்டே ஐக்கியமாக போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யார் மூலியமா? லேர்ன்ட் ஸ்காலர்ஸ், ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பகவானோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரொம்ப தூய்மையானது, அப்புறம் இன்னொன்னு இன்கன்சீவபிள், நம்மளுக்கு அவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்க முடியாத ஒரு விஷயங்களை நம்ம இங்க பார்க்கிறோம், சரிங்களா. The Supreme Personality of Godhead is one, whether he is alone, act with the modes of nature, or simultaneously expand in many forms, or expands consecutively to direct the modes of nature. அதாவது இந்த முக்குணங்கள், சக்தி பகவான் உருவாக்கி இருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் பகவான் என்ன பண்ணாங்க,
தனிச்சு, அதாவது பிரம்மா உருவாக்கத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களே அது எல்லாத்தையும் பராமரிச்சாங்க. அதாவது சர்க்கா அந்த கிரியேஷன்ஸ் வரைக்கும் நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தாஜி யாரும் 11-15 வரைக்கும் வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. 10 தானே? தண்ணி குடிச்சிட்டு பேசுங்க மாதாஜி. கண்டிப்பா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 2வது அத்தியாயம் 4 பதம் 10. தாங்கள் வேத இலக்கியங்களை கற்றுணர்ந்தவரும் உன்னத மாதாஜி 11 படிக்கணும், 10 நான் படிச்சுட்டேன். ஆமா, 11ல இருந்து வாசிங்க மாதாஜி. இதுல ஸ்கிரீன்ல வரலையே, 9 வரைக்கும் தான் வந்திருக்கு. அப்படிங்களா? சரி, 11 வாசிங்க மாதாஜி. மாதாஜி சூத கோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக முழுமுதற் கடவுளின் படைப்பு சக்தியை பற்றி விவரிக்குமாறு சுகதேவ கோஸ்வாமியை அரசன் வேண்டிக் கொண்ட பொழுது புலன்களின் எஜமானரை ஸ்ரீ கிருஷ்ணரை முறையாக அவர் ஞாபகப்படுத்திக் கொண்ட பின்வருமாறு அவர் பதில் கூறினார். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஜட உலகை சிருஷ்டிப்பதற்காக இயற்கையின் குணங்களை ஏற்கும் பரம புருஷ பகவானிடம் எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். நினைத்தற்கரிய செயல்களை புரிபவரான அவரே அனைவரின் உடலிலும் வாழும் பூர்ண முழுமையாவார். புனித பக்தர்களை எல்லா துயரங்களில் இருந்தும் விடுவிப்பவரும் பக்தரல்லாத அசுரர்களின் நாஸ்திக மனோபாவங்களின் வளர்ச்சியை அழிப்பவரும் பரிபூர்ண வாழ்வையும் உன்னத உருவையும் கொண்டவருமான அவருக்கு எனது பணிவான வணக்கங்களை மீண்டும் நான் சமர்ப்பிக்கிறேன். மிக உயர்ந்த ஆன்மீகிகளுக்கு அவர்களுக்குரிய பிரத்யேகமான இலக்குகளை அவர் வழங்குகிறார். எது வம்சத்தினரின் சகாவும் பக்தர் அல்லாதவர்களுக்கு எப்பொழுதுமே பிரச்சனையாகவும் உள்ளவரான அவருக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். அவரே ஜட ஆன்மீக உலகங்களின் பரம அனுபவிப்பாளர் என்ற போதிலும் ஆன்மீக வெளியில் உள்ள தமது சொந்த வசிப்பிடத்தை அவர் அனுபவித்து மகிழ்கிறார். உன்னதமான அவரது ஐஸ்வர்யம் அளவிட முடியாததாக இருப்பதால் அவருக்கு சமமானவர் எவரும் இல்லை. போதுமா மாதாஜி? 15 வரைக்கும் வாசிச்சிட்டீங்களா மாதாஜி? இன்னும் ஒண்ணு இருக்கு. வாசிச்சிருங்க மாதாஜி. சர்வமங்கலம் பொருந்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய பெருமைகள், நினைவுகள், அவரது தரிசனம், பிரார்த்தனைகள், அவரை பற்றி கேட்ட மற்றும் அவரது வழிபாடு ஆகியவை சாதகனின் பாவ விளைவுகளை எல்லாம் உடனே தூய்மை செய்துவிடக்கூடியவையாகும். அவருக்கு வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்தது என்னன்னா பரிஷித் மகாராஜோட நிலைப்பாடு, சுகதேவ் கோஸ்வாமி நிலைப்பாடு பார்த்திருக்கோம். பரிஷித் மகாராஜர் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, ஏன்னா பகவானோட பாஸ்ட் டைம்ஸ்ல நம்ம மனம் லைக்கணும். அது எப்படின்னா மலை மாதிரி இருக்கிற பாபங்களையும் தண்டர் போல்ட் படிச்சுன்னா அப்படியே செதிஞ்சு போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளோட பாபங்களும் தெளிஞ்சு நம்ம பகவான் மேல பக்தியில நல்லபடியா இருக்க முடியும். அப்படின்னும் போது பகவானோட பாஸ்டன்ஸ் நிறைய கேட்கணுன்றது தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணாங்க, பகவானை பத்தி நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. அதுவும் எதுல இருந்து கேட்கறாங்க, பகவானோட கிரியேஷன்ஸ்ல இருந்து கேட்கறாங்க, எனர்ஜிஸ்ல இருந்து கேட்கறாங்க. ஏன்னா அப்பதான் பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியும்ன்றதுனால. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார்கிட்ட கேட்கறாங்க, அவங்க வேதிக் லிட்ரேச்சர்ல சிறந்து இருக்கிறவங்க. அப்புறம் செல்ஃப் ரியலைஸ்ட் இன் டிரான்ஸ் யாரு, சுகதேவ் கோஸ்வாமி. அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க பக்தியில ரொம்ப முழுமையானவங்களா இருக்காங்க, அதே மாதிரி நாலேஜ்ல ரொம்ப முழுமையானவங்களா இருக்காங்க. அப்ப பக்தியில முழுமையா இருந்தாலுமே நாலேஜோட பக்தியில முழுமையா இருந்தா அவங்க பக்தி வேதாந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட சுகதேவ் கோஸ்வாமி அவங்க கிட்டதான் என்ன சொல்றாங்க, என்னோட கேள்விகளுக்கான பதில்களை நீங்க கொடுக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் சுகதேவ் கோஸ்வாமி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். when சுகதேவ் கோஸ்வாமி was thus requested, இது சுத கோஸ்வாமி சொல்றாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பரிஷித் மகாராஜா சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத டிஸ்கிரைப் பண்றாங்க. இப்ப இத சுகதேவ் கோஸ்வாமி பிரேயர்ஸா ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எப்பயுமே பகவானோட லீலைகள், பகவானோட பாஸ்டன்ஸ் எல்லாம் சொல்லும் போது அந்த எம்பவர்மெண்ட் ஆச்சாரியர்கள் மூலியமா பகவான் மூலியமா கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் எப்பயுமே சொல்லுவாங்க. ஏன்னா தனிச்சு அந்த சக்தி இருக்காது ஒரு ஆத்மாவுக்கு அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி உயர்ந்த தாத்பரியம் உள்ள கொஸ்டினை கேட்ட உடனே அவங்க என்ன பண்றாங்க, சுகதேவ் கோஸ்வாமி பிரேயர்ஸ் பண்ணாங்க பகவானுக்கு. ரொம்ப உயர்ந்த பிரேயர்ஸ் எல்லாமே நமக அப்படின்னு இருக்கும், பகவானை ப்ளீஸ் பண்ணும். அப்புறம் ஆடியன்ஸ், அதாவது என்கிட்ட கேட்கறவங்க நல்லபடியா
புரிதல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த வார்த்தைகள்லாம் வந்து அமையணும் அப்படின்ற தாத்பரியத்தெல்லாம் கொண்டு இந்த ஸ்லோகங்கள் வந்து இருக்கும் 12ல இருந்து 24 வரைக்கும். சரிங்களா? அப்ப சுகதேவ் கோஸ்வாமி என்ன சொல்றாங்கன்னா, let me offer my respectful obeisance unto the supreme personality of Godhead. இதுதான் ஒரு பக்தரோட நிலைப்பாடு இல்லைங்களா? எதுவுமே வந்து பகவானோட அனுகிரகத்துல நடக்கும் அப்படின்ற நிலைப்பாட்டோட இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப உடனே அவங்க என்ன பண்ணாங்க, பகவானை பத்தி கொஸ்டின் கேட்ட உடனே இதுதானே நான் சொல்றேன் அப்படின்ற நிலைப்பாட்டுல இல்லாம உடனே அவங்க என்ன பண்ணாங்க, பிரேயர்ஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். Creation of the material accepts the three modes of nature. He is the complete whole. இவங்க பகவான் வந்து அப்சல்யூட் ட்ரூத். அதே மாதிரி எல்லோரோட இதயத்திலயும் அவங்க இருக்காங்க, ரிசைடிங் வித்தின் த பாடி ஆஃப் எவ்ரி ஒன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? His ways are inconceivable. அப்சல்யூட் ட்ரூத்தாவும் இருக்காங்க, அதே சமயத்துல எல்லாரோடைய இதயத்திலும் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படி சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, பிரேயர்ஸ் பண்றாங்க. அப்படிப்பட்ட பகவானுக்கு என்னோட நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்றதுங்க சொல்றாங்க. சரிங்களா? அகைன் ஐ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் obeisance அப் அண்ட் டு த ஃபார்ம் ஆஃப் கம்ப்ளீட் எக்ஸிஸ்டன்ஸ் அண்ட் டிரான்சென்ஸ் அப்படின்றதுங்க சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, த லிபரேட்டர் ஆஃப் த பயஸ் டிவோட்டீஸ் ஃப்ரம் ஆல் டிஸ்ட்ரெஸ். எப்படி பகவான் என்ன பண்ணுவாங்களாம், டிவோட்டீஸோட ஸ்ட்ரெஸ் கஷ்டங்கள் எல்லாம் போக்குவாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இவங்களோட இந்த நான் டிவோட்டிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட ஃபர்தர் அட்வான்ஸ்மெண்ட் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப என்ன பண்ணுவாங்க, பகவான் நன்மையே செய்யணும் தான் நினைக்கிறவங்க இல்லைங்களா. அப்ப அந்த அளவுக்கு அவங்களுக்கு நன்மைகளை கொடுத்து கொடுத்து எப்படியாவது அவங்களையும் டிவோட்டிஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருப்பாங்க. அது மாதிரி அவங்க திரும்பி நிறைய அதர்மங்கள் செய்யாத அளவுக்கு அவங்க வந்து பாதுகாப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் டிரான்சென்டென்டலிஸ்ட், அதாவது 2 வகையா இருப்பாங்க இல்லைங்களா. பக்தியில உள்ளவங்க, பக்தியில நிலைப்பாட்டுல உள்ளவங்க 2 வகையா இருப்பாங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தவங்க வந்து பகவானோட மர்ஜ் ஆகணும்னு நினைக்கிறவங்க. சரிங்களா? இன்னொருத்தவங்க பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க. இன்னொருத்தவங்க முக்தி அடையணும்னு வேண்டிக்கிறவங்க. 5 வகையான முக்தி இருக்கு. அதுல வந்து பகவானோட இணையணும், ஒன்னா இருக்கணும் அப்படின்ற ஒரு முக்தி, நம்ம சாயுஜ்ய முக்தின்னு பாக்குறோம் இல்லைங்களா. அந்த நிலைப்பாடு விருப்பப்படுறவங்களுக்கு அதையும் பகவான் என்ன பண்றாங்க, நல்லபடியா கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது எந்த ஒரு டிரான்சென்டென்டலிஸ்ட் அவங்க என்ன விருப்பப்பட்டாலும் அதை அவங்களுக்கு பகவான் வந்து நல்லபடியா he grants their specific destination. இல்ல வேற சாரூபிய, சாலோக்கிய, சாஷ்டி, சாமிப்பிய இந்த முக்திகள் கேட்டாலும் பகவான் வந்து கொடுக்குறாங்க. அதே பக்தியில ஈடுபடணும், பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு அதையும் கொடுக்குறாங்க. அப்போ பியூர் பயஸ் டிவோட்டிஸ்க்கு அவங்களோட கஷ்டங்கள் பாபங்களை தொலைக்கிறாங்க. அதே வந்து அட்வான்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க யாருக்கு, நான் டிவோட்டிஸையும் பக்தி மார்க்கத்துல வர அளவுக்கு அவங்க அந்த அதர்மங்கள்லாம் தடுத்து பக்தி மார்க்கத்துக்கு வர அளவுக்கு அவங்க அனுகிரகம் பண்றாங்க. அது மாதிரி டிரான்சென்டென்டலிஸ்ட்ல அவங்க வந்து யாருக்கு என்ன விருப்பமோ அந்த ஒரு நிலைப்பாட்டை அவங்க கொடுக்குறாங்க. அப்ப யாருக்கு என்ன விருப்பமோ அதெல்லாம் பகவான் வந்து நல்லபடியா பாரபட்சம் இல்லாம கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஈவன் நான் டிவோட்டிஸ்க்கும் பகவான் அனுகிரகம் பண்றாங்க. இதெல்லாம் வந்து பகவானோட நிலைப்பாட்டை ஒரு பியூர் டிவோட்டிஸ் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயங்கள். இதுல வந்து மோட்ஸ் ஆஃப் நேச்சரை பகவான் வந்து எப்படி இயக்கிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லாரோட இதயத்திலும் எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட பகவானை புரிஞ்சுக்கின்றது சிரமம். அதுக்கப்புறம் யாருக்கு என்ன விருப்பமோ அதை அவங்களுக்கு நல்லபடியா அனுகிரகம் பண்ற பகவான், அவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள் அப்படின்றத இந்த பிரேயர்ஸ்ல நம்ம பார்க்கிறோம். இந்த பிரேயர்ஸ்ல 14 ஸ்லோகத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, who is associated of the members of எது டைனஸ்டி. எப்பயுமே வந்து யாதவ குலம், யாதவா மாதவான்னு சொல்றோம் இல்லைங்களா. அப்ப எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா எது கிங் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அவ்வளோ பயஸ் டிவோட்டிஸுங்களாம், அவ்வளோ நிறைய சுக்ரித்தை உள்ளவங்களாம். பாத்தீங்கன்னா குந்தி மகாராணி அவங்கள பத்தி நிறைய வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி பீஷ்மரும் குறிப்பிட்டிருப்பாங்க. லேடிஸ் ஆஃப் ஹஸ்னாப்பர் பிரேயர்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அவங்களும் வந்து எது டைனஸ்டி பத்தி உயர்வா சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அவங்கள பத்தி இங்கேயும் நம்ம என்ன பண்றோம், குளோரிபிகேஷன் பண்றதை நம்ம பார்க்கிறோம். சுகதேவ் கோஸ்வாமியும் who is always a problem for நான் டிவோட்டிஸ். ஆனா நான் டிவோட்டிஸ் அதர்மம் பண்றவங்கள பகவான் என்ன பண்ணுவாங்க, பனிஷ் பண்ணுவாங்க இல்லைங்களா. அப்புறம் இன்னொரு விஷயமும் என்ன சொல்றாங்க பகவானை பத்தி சுகதேவ் கோஸ்வாமி வந்து, அவங்க வந்து சுப்ரீம் என்ஜாயர். இது ஜட உலகமா இருக்கட்டும்
ஆன்மீக உலகமா இருக்கட்டும், அதுல உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ற ஒரே அங்கீகாரம் யாருக்கு மட்டுமே உண்டு? நம்மளோட பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. அப்ப நமக்குன்னு தனியா ஒரு என்ஜாய்மெண்ட் கிடையாது, பக்தி மட்டும்தான் நம்மளோட என்ஜாய்மெண்ட் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வரோம் இல்லைங்களா? Yet he enjoys he own about in the spiritual sky. பகவான் நிறைய லீலைகள் பண்றாங்க இல்லைங்களா? அப்ப பகவானே அங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருந்து வந்து வெளியில வந்து ஒரு இடத்துல லீலைகள் பண்றாங்களான்னா கிடையாது. நித்தியமா எப்பயுமே பகவான் அங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருந்துகிட்டேதான் இருப்பாங்க கோலோகத்துல. ஆனா இங்க எல்லா லீலைகளுமே எப்படி நடக்கும்? அவங்களோட எக்ஸ்பான்ஷன், இன்கார்னேஷன், அவங்களோட சக்திகள் மூலியமா தான் இந்த எல்லா விஷயங்களும் நடக்குமே தவிர பகவான் என்னைக்குமே கோலோகத்துல இருந்து வெளியில வந்ததே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப yet he enjoys his own abode in the spiritual sky. He is no one equal or him. இப்படிப்பட்ட உயர்ந்த பகவானுக்கு சமமா யாராவது இருக்க முடியுமா? இல்ல அவங்களோட உயர்ந்துதான் யாராவது இருக்க முடியுமா? கண்டிப்பா கிடையாது இல்லைங்களா? எல்லாருக்கும் கேட்கறதெல்லாம் கொடுக்கிற பகவான் எப்பயுமே எல்லாருக்குமே நல்ல அனுகிரகங்கள், இவ்வளவு எனர்ஜிஸ், இவ்வளவு சக்திகள், மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் உருவாக்குறாங்க இல்லைங்களா? சர்கா விசர்கா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேற யாராலையாவது பண்ண முடியுமா? கிடையாது. அப்ப அவங்களுக்கு ஈக்குவலா யாராவது பண்ண முடியுமா? முடியாது. அப்பதான் அதனால நம்ம இல்ல என்ன தெரிஞ்சுக்கிறோம்? there is no one equal. ஆணுக்கு நிகரானவங்க யாருமே கிடையாது. அதே மாதிரி அவங்களை விட உயர்ந்தவங்க யாராவது இருக்காங்களானோ அப்படியும் கிடையாது. பகவான் தான் சுப்பீரியர், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட பகவானுக்கு சுகதேவ் கோஸ்வாமி அவங்களோட வணக்கங்களை தெரிவிக்கிறாங்கன்றத பார்க்கிறோம். Let me offer my respectful obeisance unto the all auspicious. மங்களகரமானவங்க பகவான் இல்லைங்களா? அவங்கள பத்தின குளோரிபிகேஷன், ரிமெம்பரன்ஸ், பிரேயர்ஸ் இதெல்லாம் சரிங்களா? ஹியரிங் அண்ட் வர்ஷிப் கேன் அட் ஒன்ஸ் கிளென்ஸ் த எஃபெக்ட் ஆஃப் ஆல் த சின்ஸ் ஆஃப் த பெர்ஃபார்மர். பகவானை பத்தி, மங்களகரமான பகவானை பத்தி, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ், பாஸ்ட் டைம்ஸ் பத்தி, அவங்களோட லோட்டஸ் ஃபீட்டை நினைக்கிறது சரிங்களா? எப்பயுமே பகவானோட நிலைப்பாட்டுல பரிஷித் மகாராஜர் எப்படி இருக்காங்க? சிங்கிள் ஃபோக்கஸ்டா. பீஷ்மர் எப்படி இருக்காங்க? சிங்கிள் ஃபோக்கஸ்டா. குந்தி மகாராணி எப்படி இருந்தாங்க? கஷ்டங்கள் வந்தாதான் உன்னை நான் நல்லா ப்ரேயர் பண்ண முடியும்னா எனக்கு அப்படி கஷ்டங்களே கொடு, சிங்கிள் ஃபோக்கஸ்டா இருக்காங்க இல்லைங்களா? அப்படி பகவான் மேல உன்னதமான பகவான் மேல பிரேயர்ஸ், ரிமெம்பரன்ஸ், அப்படிப்பட்ட பகவானோட பாஸ்டென்ஸ் வழிபாடு இதெல்லாம் யாரு பண்றாங்களோ அவங்களோட பாபங்கள்லாம் எப்படி போகுமா? தொலைஞ்சு போகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பியூரிபிகேஷன் கிடைச்சு அவங்க பக்தியில சிறந்திருப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பகவானுக்கு அவங்களோட வணக்கங்களை தெரிவிக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16 இருந்து 20 வரைக்கும் வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறோம் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வ மங்களம் பொருந்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எனது மரியாதை கலந்த வணக்கங்களை மென்மேலும் நான் சமர்ப்பிக்கின்றேன். புத்தி கூர்மை உள்ளவர்கள் அவரது தாமரை பாதங்களில் சரணடைவதின் வாயிலாக நிகழ் மற்றும் எதிர்கால வாழ்வுகளின் எல்லா பற்றுக்களிலிருந்து விடுபட்டு சிரமமின்றி ஆன்மீக வாழ்வை நோக்கி முன்னேறுகின்றனர். பதம் 17. புலமை வாய்ந்த பெரும் முனிவர்கள், பெரும் கொடைவள்ளல்கள், சிறந்த உழைப்பாளிகள், பெரும் தத்துவவாதிகள், யோகிகள், யோக மந்திரங்களின் தலை சிறந்த ஓதுவார்கள் மற்றும் வேத நியமங்களை உறுதியாக பின்பற்றுபவர்கள் ஆகியோர் தங்களது தலை சிறந்த பண்புகளை பகவானின் தொண்டிற்காக அர்ப்பணிக்காமல் எவ்வித நற்பயனையும் அடைய முடியாது என்பதால் அந்த சர்வமங்கலம் பொருந்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் நான் மென்மேலும் எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். பதம் 18. கிராத நூன ஆன்ற குளிந்த புல்கச ஆபீர கம்ப யவன சும்ப யவன கச இனங்களைச் சேர்ந்தவர்களும் பாவச் செயல்களில் பற்று கொண்டுள்ள மற்றவர்களும் கூட சர்வ வல்லமை படைத்த பகவானின் பக்தர்களிடம் தஞ்சமடைவதால் தூய்மையடைய முடியும். அந்த பகவானிடம் எனது தாழ்மையான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். பதம் 19. முக்தி பெற்ற எல்லா ஆத்மாக்களுக்கும் அவரே பரமாத்மாவாகவும் பரம புருஷராகவும் உள்ளார். வேதங்கள், தர்ம சாஸ்திரங்கள் மற்றும் தவம் ஆகியவற்றின் உருவமாக இருப்பவரும் அவரே. அவர் பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் எல்லாவித போலி பகட்டுக்களுக்கும் அப்பாற்பட்டவர்கள் ஆகியோரால் துதிக்கப்படுகிறார். பெரும் பயபக்தியுடன் பூஜிக்கப்படுபவரான பரமபுருஷர் என்னிடம் தயவு காட்டுவாராக. பதம் 20. பக்தர்களின் வழிபாட்டுக்குரியவரும் எது வம்சத்தைச் சேர்ந்த அந்தக மற்றும் ரிஷ்ணியை போன்ற அரசர்களையும் காப்பவரும் அவர்களால் போற்றப்படுபவரும் எல்லா லக்ஷ்மி தேவிகளுக்கும் கணவரும்
எல்லா யாகங்களையும் நிர்வகித்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் வழிகாட்டியாய் இருப்பவரும் எல்லா புத்தியையும் ஆள்பவரும் ஆன்மீக மற்றும் ஜட உலகங்கள் அனைத்திற்கும் உரிமையாளரும் மேலும் மண்ணுலகில் தோன்றிய மிகச்சிறந்த அவதாரியுமான அனைவரிலும் பரமமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என் மீது கருணை கொள்வாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து டெக்ஸ்ட் 16 அதுல நம்ம என்ன பார்க்க போறோம் பாக்குறீங்கன்னா, இப்போ இதுல ஹைலி இன்டெலெக்சுவல் யார் ஒருத்தவங்க ரொம்ப உயர்ந்த ஞானத்தோட இருக்காங்களோ, புரிதலோட புத்தியோட இருக்காங்களோ, சரிங்களா, ஹைலி இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவீங்களா, அந்த ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரண்டர்ட் unto his lotus feet. இவ்வளவு விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன, நம்மளுக்கு ராஜவித்யா ராஜகுக்யம், பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அவங்களை விட உயர்ந்த ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றது 7.7வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா பகவத்கீதையில. அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்றவங்க அவங்களை தாண்டி வேற ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கான்னா கிடையாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோங்களா. அப்போ பகவான் தான் உயர்ந்தவங்க, நம்மளோட சாஸ்திரம் தான் உயர்ந்ததுன்னும் போது இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹைலி இன்டெலிஜென்ஸ் அந்த நிலைப்பாட்டுல இருப்பாங்க இல்லைங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணை மூடிட்டு பகவான்கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க, சரிங்களா. பை சரண்டரிங் unto his lotus feet. வேற எந்த ஸ்பெகுலேஷன்ஸும் இருக்காது. ஏன்னா வேற எது தெரிஞ்சுக்கிட்டாலும் அடையணும்னு நினைச்சாலும் அது தாழ்ந்ததாதான் இருக்கும், பகவானோட தாழ்ந்ததாதான் இருக்கும், நிதர்சனமாவும் இருக்காது. ஏன்னா நம்மள கட்டுண்ட ஜீவாத்மாக்கள் இல்லைங்களா, நம்ம கிட்ட நம்மளுக்கு அந்த பவர் கிடையாது. எனக்கு வேணுங்கிறத அடையிறது, எனக்கு வேணுங்கிற என்ஜாய்மெண்ட்ஸ் நான் வந்து அனுபவிக்கிறது எல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. ஒண்ணு கிடைக்கும் ஒண்ணு கிடைக்காது, அந்த தாத்பரியம் அந்த நிலைப்பாடு தான் லிவிங் என்டிட்டிஸ் இல்லைங்களா. அப்படின்னும் போது பகவான் தான் உயர்ந்தவங்க, பக்தி தான் உயர்ந்ததுன்னும் போது என்ன பண்ணுவாங்க, அவங்க பகவான்கிட்ட சரணாகதி பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும், சரிங்களா. அப்போ அட்டாச்மெண்ட் டு பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர் எக்ஸிஸ்டன்ஸ், அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இந்த ஜட உலகத்தில் உள்ள இப்பத்திய ஆசைகள், அதுக்கப்புறம் அந்த ஆசைகளுக்கான பலன்கள், சரிங்களா, ஆக்டிவிட்டிஸ், அதோட பலன்கள், இதுல எல்லாம் அவங்க கம்ப்ளீட்டா டிட்டாச்சா இருப்பாங்க. யாரு ஒருத்தவங்க பலனை எதிர்பார்க்காம தன்னோட கடமைகளை செஞ்சு பகவான்கிட்ட சரணாகதி அடைகிறாங்களோ அவங்க என்ன பண்ண முடியும், வித்தவுட் டிஃபிகல்டி ப்ராக்ரஸ் டுவர்ட்ஸ் ஸ்பிரிச்சுவல் எக்ஸிஸ்டன்ஸ், பகவானை அடைய முடியும் எந்த ஒரு சிரமமும் இல்லாம. எந்த நிலைப்பாட்டுல, பலனை எதிர்பார்க்காம, எதிர்காலத்தில் உள்ள பலனை எதிர்பார்க்காம இந்த காலத்தில் உள்ள வாழ்க்கை யார் நல்லபடியா வாழ்றாங்களோ, கடமைகளை நல்லபடியா செய்யறாங்களோ, பலனை எதிர்பார்க்காது செய்யக்கூடிய செயல்கள், பகவான்கிட்ட சரணாகதி அடைகிறாங்களோ அவங்க பகவானை நல்லபடியா அடைய முடியும் அப்படின்னு அந்த உயர்ந்த தாத்பரியத்தை இது யாரு செய்வாங்க, ஹைலி இன்டெலிஜென்ஸ் பீப்புள் செய்வாங்க. பகவானையும் சாஸ்திரத்தையும் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட பகவானுக்கு என்ன பண்றாங்க, ஆல் ஆஸ்பிஷியஸ் மங்களகரமான பகவானுக்கு தன்னோட வணக்கங்களை சுகதேவ கோஸ்வாமி தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லெட் மீ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்ஸ் அண்ட் டு த ஆல் ஆஸ்பிஷியஸ். எல்லா ஸ்லோகங்களும் நமக அப்படின்னு ஆரம்பிக்கும். பகவானை ரொம்ப உயர்ந்த விஷயங்களா, ரொம்ப இனிமையான ஸ்லோகங்களா இருக்கும், சரிங்களா. பிரேயர்ஸ் எல்லாமே சுகதேவ கோஸ்வாமி இது இந்த வரிசையுள்ள பிரேயர்ஸ் எல்லாம் எல்லாத்துலயும் என்ன சொல்றாங்க பாருங்க, லெட் மீ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்ஸ் அண்ட் டு த ஆல் ஆஸ்பிஷியஸ் லார்ட் கிருஷ்ணா அகெயின் அண்ட் அகெயின், திரும்ப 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 திரும்ப, நோ எண்டிங் இல்லைங்களா. அப்போ பிகாஸ் த கிரேட் லேர்ன்ட் சேஜ், கிரேட் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் சேரிட்டி, அதாவது உயர்ந்த தபஸ்விகள் சேரிட்டி ரொம்ப நல்லா பண்றவங்க, சரிங்களா. அப்புறம் வந்துட்டு நல்ல பிலாசபி அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க, அப்புறம் இந்த அப்புலன்சஸ் எல்லாம் நிறைஞ்சிருக்கிறவங்க, வேதங்களை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டவங்க, வேதத்தின் வழியில சாஸ்திரத்தின் படி நம்ம தன்னோட வாழ்க்கை வாழ்றவங்க, சரிங்களா. நல்ல சேரிட்டி, உயர்ந்த தபஸ்வி, நல்ல நாலேஜ், பிலாசபி இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க, வேதங்கள் நல்லபடியா உச்சாரணம் பண்றவங்க, அதுக்கப்புறம் வந்து வேதத்தை ஃபாலோ பண்ணி தன்னோட வாழ்க்கை வாழ்றவங்க. இந்த மாதிரி யாரா இருந்தாலும் சரிங்களா, cannot achieve any fruitive result without dictation of the such great qualities. பகவான் மேல பக்தியோட இந்த விஷயங்களை செய்யல அப்படின்னும் போது அது எதுவுமே முழுமை அடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. இதுதான் நம்ம நிறைய இடத்துலயும் பார்க்கிறோங்களா. பகவான் மேல பக்தி பண்ணும்போது இந்த தாத்பரியங்களுக்குள்ள எல்லா நன்மைகளும் நமக்கு, வேதங்களை படிச்சது, சேரிட்டி பண்ணது, எல்லாமே பக்தியில இணைஞ்சிருக்கும் அப்படின்னு தான் பாக்குறோம். ஆனா யார் ஒருத்தவங்க பக்தி இல்லாம இதெல்லாம் பண்றாங்களோ அவங்க வந்து முழுமையானவங்க, முழுமையான விஷயங்களை அவங்க அடைய முடியாது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம், சரிங்களா. அப்போ இது எது செஞ்சாலுமே பகவானை முன்னிலைப்படுத்தி செய்யறதுதான் சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு பிரபுபாத ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருப்பாங்க. என்னன்னா, ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பேடி, கை நிறைய தானியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது உயர்ந்ததா இல்ல ஒரு மூட்டை நிறைய அந்த தவிடு மட்டும் வச்சிருக்கிறது நல்லதா அப்படின்னு பார்த்தா என்ன பண்ணுவாங்க,
அந்த கை நிறைய ஃபுல்லா தானியங்கள் இருக்கிறதா சிறந்தது, அதுதான் நம்மளுக்கு யூஸ் ஆகும் இல்லைங்களா, அதுதான் உயர்ந்தது இல்லைங்களா. அந்த மாதிரி handful of paddy is more valuable than the husk. இந்த ஓமை இன்னொரு தடவை சொல்லுங்க, இந்த 17வது பதத்துக்கா? எஸ் மாதாஜி. அதாவது எல்லா விஷயங்களும் செஞ்சு பகவான் மேல பக்தி இல்லாம இருந்தோம்னா அது அவ்வளவு முழுமை கிடையாது. இது எல்லாத்தையுமே பகவானோட நிலைப்பாட்டுல பக்தி மார்க்கத்துல நம்ம செஞ்சோம், இல்ல பக்தி மட்டுமே பண்ணா கூட நம்ம முழுமையானவங்களா இருப்போம் அப்படின்றது. அப்ப வந்து ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பேடி, சரி சரி, கை நிறைய நெல்லு, நெல்லு, அதுதான் வந்து நல்லது இல்லைங்களா. நெல்லுக்குள்ளார அந்த விதை இருக்கும், அதை வச்சு நம்ம இன்னும் நிறைய செடிகள் வளர்க்கலாம், நம்ம உணவா கூட எடுத்துக்கலாம். ஆனா அந்த நெல் இல்லாத அந்த வெறும் அந்த ஹஸ்க் மட்டும் வச்சு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்களா. அந்த மாதிரி பக்தியோட சேர்ந்து எல்லாமே அர்த்தமுள்ளதா இருக்கும். பக்தி இல்லாம எவ்வளவு செஞ்சாலும் அது அர்த்தம் இல்லாம போயிடும் அப்படின்றத இந்த ஓமையா நம்ம பார்க்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கிறோம். கீர்த்தலா, ஹுனா, ஆந்திரா, புலிந்தா அப்படின்ற யவனா இவங்க எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இவங்களாம் வந்து கொஞ்சம் ஏதோ குறைபாடுகள் உள்ள ஒரு விஷயங்கள், கொஞ்சம் சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபட்டவங்களா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி உள்ளவங்க, ஈவன் அதர்ஸ் அடிக்டட் டு சின்ஃபுல் ஆக்ட்ஸ், பாபங்கள் செய்யறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க கூட எப்படி புனிதமாக முடியும் அப்படின்னு பார்த்தா, டேக்கிங் ஷெல்டர் ஆஃப் த டிவோட்டி ஆஃப் த லார்ட். அதாவது பகவான்ட்டு ஷெல்டர் ஆகிறது மட்டும் இல்ல, பாபங்கள் அதாவது அடிக்டட் டு சின்ஃபுல் ஆக்ட்ஸ் கேன் பி பியூரிஃபைடு பை, யாரெல்லாம் பாபங்கள் செஞ்சிருக்காங்களோ அவங்கலாம் டேக்கிங் ஷெல்டர் ஆஃப் த டிவோட்டி, ஆச்சாரியர்கள், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், இவங்க கிட்ட யாரெல்லாம் வந்து சரணாகதி அடைகிறாங்களோ சரிங்களா, டியூ டு ஹிஸ் பீயிங் த சுப்ரீம் பவர், அவங்களால என்ன பண்ண முடியும், பியூரிஃபிகேஷன் அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஐ பெக் டு ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்ஸ் அன்டு ஹிம், அப்படிப்பட்ட பகவானுக்கு என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்றத சொல்றாங்க. அப்போ பர்த்தோ சின்சோ கிரைட்டீரியா கிடையாது, பக்தின்றதுக்கு பிறப்பு ஒரு காரணமா அமையுமா அப்படின்னா கிடையாது. இவங்கதான் பக்தி பண்ணணும், இந்த குலத்தில் உள்ளவங்க தான் பக்தி கிடையாது. அதே மாதிரி சின் பாபங்கள் நிறைஞ்சிருந்தா பக்தி பண்ண முடியாதா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது சரிங்களா. பாபங்கள் நிறைய பண்ணியிருந்தாலுமே யார் ஒருத்தங்க பியூர் டிவோட்டி அவங்க கிட்ட சரணாகதி அடையிறாங்களோ, ஐ மீன் ஷெல்டர், அவங்க கிட்ட வந்து பக்தி மார்க்கத்துல அவங்கள அனுகிரகம் கிடைக்குதோ அப்ப அவங்களால என்ன பண்ண முடியும், அந்த பாபங்கள்ல இருந்து மீண்டு பியூரிஃபிகேஷன் அடைய முடியும். எக்ஸாம்பிள் மிருகாரி, அதுக்கப்புறம் வந்து வால்மீகி, அவங்களதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் டெக்ஸ்ட் 19ல he is the supreme சூப்பர் சோல், இங்க 5 விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம், பகவானை பத்தின 5 விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். he is the super soul, பகவான் வந்து பரமாத்மாவா ஷிரோதய கஷவிஷ்ணு இருக்காங்க. the supreme lord of all self realized souls, எல்லா தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களுக்கும் சுப்ரீம் லார்ட் அவங்கதான் இல்லைங்களா. ஆத்ம நிலைப்பாட்டுல வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பகவான் தான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் தெரிஞ்சிருப்பாங்க இல்லைங்களா. அவங்க எல்லாருக்கும் உயர்ந்தவங்களா யாரு இருப்பாங்க, பகவான் இருப்பாங்க. அப்ப சூப்பர் சோலா இருக்காங்க, எல்லா ஆத்மாக்களுக்கும் செல்ஃப் ரியலைஸ்டு சோலுக்கெல்லாம் சுப்ரீம் லார்டா சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடா இருக்காங்க. அப்புறம் வேதங்களுக்கு உருவமா, நம்மளோட ஸ்கிரிப்சஸ்க்கு உருவமா, தவத்திற்கு உருவமா பகவான் இருக்காங்க அப்படின்றத இங்க வந்து யாரு சொல்லி காமிக்கிறாங்க, சுகதேவ கோஸ்வாமி தன்னோட பிரேயர்ஸ்ல பகவானை உயர்த்தி குளோரிஃபை பண்றாங்க. he is worshipped by Brahma and Shiva and all those who are transcendental to all pretension அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம எல்லாராலையும் வழிபாடு பண்ணக்கூடியவங்க பகவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இந்த மாதிரி இருக்கும்போது அதுல இன்னொன்னு என்னன்னா, இவங்களுக்குலாம் வந்து இந்த நிலைப்பாட்டுல உள்ளவங்களோட பக்தி எப்படி இருக்கும் அப்படின்னும் போது, சர்வீஸ் டு லார்ட் அர்ஜுனா எப்படி இருந்தாங்க, நோ டியூப்ளிசிட்டி நோ ஹிப்போக்ரசி அப்படிலாம் இருந்தாங்களா. அதாவது பாசாங்கு இதெல்லாம் இல்லாம, டியூப்ளிசிட்டி எல்லாம் இல்லாம, புனிதமான அன்போட புனிதமான பக்தியோட இந்த நிலைப்பாட்டுல இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படி உள்ளவங்களுக்கு கண்டிப்பா லிபரேஷன்ன்றது முக்தியை மட்டும் கொடுக்காது, இந்த ஜட உலகத்துல இருந்து அந்த டிட்டாச்மெண்ட் கிடைக்கிறது தான் லிபரேஷன். பகவான் மேல உண்மையான பக்தியோட இருக்கிறது லிபரேஷன் நம்ம பார்க்கணும். May Lord Shri Krishna, who is worshipable Lord of all devotees, the protector and glory of the king like Andaka and Vrishni of the Yadu dynasty. இதுல பாத்தீங்கன்னா 8 பதி, 8 times பத்தின்றத கொடுத்திருப்பாங்க சரிங்களா. எப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஹஸ்பண்ட் ஆஃப் ஆல், goddess of fortune,
லக்ஷ்மி பத்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி விஷ்ணி, எதுகுலம் இவங்களுக்கு எல்லாம் வந்து ப்ரொடெக்டரா இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பிரஜாபதினு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் ஆஃப் ஆல் சாக்ரிஃபைஸ், யஜ்ஞபதி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பகவான எப்படிலாம் வந்து ப்ரேயர் பண்றாங்க சுகதேவ கோஸ்வாமின்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். ஒண்ணு ஆழ்ந்த அர்த்தங்கள் உள்ளது. யஜ்ஞபதி, நம்ம எந்த ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அதெல்லாம் அனுபவிக்கிறது யாரு? பகவான். பத்தினாலே வேணுந்தவங்க இல்லைங்களா? பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், மகாலட்சுமியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு பாக்குறோம். லீடர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டி, பிரஜாபதி. சரிங்களா? கண்ட்ரோலர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், ஞானபதி. சரிங்களா? த ப்ரொப்ரைட்டர் ஆஃப் ஆல் பிளானட்ஸ், ஸ்பிரிச்சுவல் அண்ட் மெட்டீரியல் வேர்ல்ட், அந்த சுப்ரீம் இன்கார்னேஷன் ஆஃப் அந்த எர்த். இந்த உலகம் மட்டும் இல்லாம ஆன்மீக உலகங்கள், ஜட உலகங்கள் எல்லாத்துக்கும் ப்ரொப்ரைட்டர். சரிங்களா? இப்படி எல்லாத்துக்கும் உயர்ந்தவங்களா யார் இருக்காங்க? பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். 8 தடவை பத்தி அப்படின்றது வந்து சுகதேவ கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. டெக்ஸ்ட் 20. மாதாஜி யாரும் டெக்ஸ்ட் 21 25 வரைக்கும் வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. பதம் 21. முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரே முக்தி அளிப்பவர் ஆவார். அதிகாரப்பூர்வமானவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி ஒவ்வொரு வினாடியும் அவரது தாமரை பாதங்களை நினைவிற் கொள்வதன் மூலமாக சமாதியில் ஆழ்ந்துள்ள பக்தர்களால் வரம்பற்ற பரம புருஷரை காண முடிகிறது. ஆயினும் கற்றறிந்த மனக்கற்பனையாளர்கள் தங்களுடைய சலன சித்தத்திற்கேற்ப அவரை பற்றி எண்ணுகின்றனர். பெருமான் என்னிடம் கருணை கொள்வாராக. பதம் 22. படைப்பின் ஆரம்பத்தில் பிரம்மாவின் சக்தி வாய்ந்த அறிவை அவரது இதயத்திலிருந்து கொண்டு பெருகச் செய்து படைப்பை பற்றியதும் தம்மை பற்றியதுமான முழு அறிவை அவருள்ள எழச் செய்தவரும் பிரம்மானின் வாயிலிருந்து படைக்கப்பட்டதை போல் காணப்பட்டவருமான பகவான் என்னிடம் கருணை கொள்வாராக. பதம் 23. பரமபுருஷ பகவான் பிரபஞ்சத்திற்குள் சயனிப்பதன் வாயிலாக மூலப்பொருட்களை கொண்டு படைக்கப்பட்டுள்ள ஜட உடல்களை இயக்குகிறார். 16 பிரிவுகளை கொண்ட ஜடக்குணங்கள் அவரது படைக்கும் கருவிகளாக உள்ளன. மேலும் தமது புருஷ அவதாரத்தில் தோன்றும் பகவான் ஜடக்குட குணங்களின் 16 பிரிவுகளிடம் ஜீவராசி கட்டுப்பட்டு கிடக்குமாறு செய்கிறார். அந்த முழுமுதற் கடவுள் கருணை கூர்ந்து எனது கூற்றுகளை கௌரவாக. பதம் 24. வேத நூல்களை தொகுத்தவரும் வாசுதேவனின் அவதாரமான ஸ்ரீல வியாசதேவருக்கு எனது தாழ்மையான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். தூய பக்தர்கள் பகவானின் வாயிலிருந்து தோன்றும் அமிர்தம் போன்ற உன்னத அறிவை பருகின்றனர். பதம் 25. அன்புள்ள அரசை முதலாக பிறந்தவான பிரம்மாவிற்கு அவரது பிறப்பின் ஆரம்பத்திலேயே பகவான் வேத அறிவை புகட்டினார். பகவான் தமது சொந்த மகனிடம் பிரம்மா நேரடியாக பேசுவதை போலவே பிரம்மாவும் இவ்விஷயத்தை பற்றி நாரதர் கேட்ட கேள்விக்கு தக்கவாறு விடையளித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் இப்ப 21ல இருந்து நிறைய ஆழ்ந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நிதானமா போகப்பட்டோட அவசியம் படிக்கணும். நிறைய தடவை படிச்சா இன்னும் நல்ல ரியலைசேஷன்ஸ் கண்டிப்பா கிடைக்கும் எல்லாருக்குமே. இப்ப வந்து 21ல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பை திங்கிங் ஆஃப் ஹிஸ் லோட்டஸ் ஃபீட் அட் எவ்ரி செகண்ட், ஒரு நிமிஷமும் ஒரு செகண்டும். சரிங்களா? யார் ஒருத்தங்க பகவானோட இது திருப்பாதங்களை நினைச்சிட்டு இருக்காங்களோ அவங்களோட மலையளவுக்கு உள்ள பாபங்களும் தனியா விலகிடும் அப்படின்ற அளவுதான் நம்ம இங்க பார்க்கணும். சரிங்களா? ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் அத்தாரிட்டிஸ், யார் மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்? பரம்பரை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். த டிவோட்டிஸ் இன் டிரான்ஸ் கேன் see the absolute truth. யாருக்காவது பகவான் நல்லபடியா பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு செகண்டும் நம்ம வந்து பகவானோட திருப்பாதங்கள், பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி யார்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்? ஆச்சாரியர்கள் மூலமா அவங்களோட ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு பியூர் டிவோட்டிஸோட பரம்பரையோட நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது, நித்தியமா பகவானோட நினைவிலேயே நம்ம இருக்கும்போது we can see the absolute truth. பகவானை நம்மளால பார்க்க முடியும். நாரதமுனி பார்த்தாங்க இல்லைங்களா? நிறைய டிவோட்டிஸ் என்ன பண்ணிருக்காங்க? பகவானை தியானம் பண்ணி துருவ மகாராஜர் எல்லாருமே பார்த்திருக்காங்க இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் பகவானை தியானிச்சு ஆச்சாரியர்களோட வழிகாட்டுதல்ல நாரதர் வந்து துருவ மகாராஜருக்கு உபதேசம் பண்ணாங்க இல்லைங்களா? இப்படி தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் பகவானை தியானிச்சாங்க. அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது? பகவானை நேர்ல பார்க்க முடிஞ்சது இல்லைங்களா? அப்ப யாருக்காவது பகவானை பார்க்கணும்னா நல்லபடியா இந்த ஒரு நிலைப்பாட்டில் நம்ம இருக்கணும். அது learned mental speculators however thinks him according to their whims. ஆனா இந்த மென்டல் ஸ்பெகுலேட்டர்ஸ் என்னதான் பிரயத்தனை பண்ணாலும் பகவான் அவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா பகவான் நான் டிவோட்டிஸ்க்கு என்னைக்குமே தன்னை வெளிப்படுத்தவே மாட்டாங்க இல்லைங்களா? அப்புறம் மே த லார்ட் பி ப்ளீஸ்ட் வித் மீ, பகவான் வந்து
என் மேல கருணையோட இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க. அப்ப கம்ப்ளீட் ஃபோக்கஸ் இதுதான். குவாலிட்டிஸ் ஆஃப் டிவோட்டீஸ் நல்லபடியா பகவானை பார்க்கணும்னா கம்ப்ளீட் ஃபோக்கஸ்ல இருக்கணும். அது மாதிரி ப்ரீவியஸ் ஆச்சாரியர்ஸோட பாதையை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும் இந்த ஸ்லோகத்துல. அப்ப 22வது ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொட்டன் நாலேஜ். பகவான் என்ன பண்ணாங்க, வேதம் தாத்பரியம் ஆதாரம் இல்லைங்களா, அது யாருக்கு கொடுத்தாங்க, பிரம்மாவுக்கு கொடுத்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ அந்த நாலேஜ் வந்து என்ன பண்ணாங்க அவங்க, பிரம்மா அதாவது பகவான் வேதங்களை பிரம்மா கொடுக்குறாங்க. அத பிரதானமா வச்சு என்ன பண்றாங்க, பிரம்மா வந்து இந்த உலகத்தை படைக்கிறாங்க இல்லைங்களா. யாரோட விருப்பப்படி, பகவானோட விருப்பப்படி அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வீடு கட்டுறோம், ஒரு சிவில் இன்ஜினியர் வச்சிருப்போம், அவங்க கிட்ட நம்ம மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுத்துருவோம், இது எல்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி வீடு வந்து எனக்கு கட்டணும் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சிவில் இன்ஜினியர் நம்ம சொன்ன மாதிரி நம்மளுக்கு அந்த வீட்டை கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு பேசுங்க, தொண்டை ஆச்சு மாதாஜி. கண்டிப்பா இன்னும் 2 ஸ்லோகம். தேங்க்யூ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது மாதிரி பகவான் வந்து வேதங்களை கொடுத்துருக்காங்க, மகாதத்துவத்தையும் கொடுத்துட்டாங்க. யார்கிட்ட, பிரம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ பிரம்மா என்ன பண்ணுவாங்க, பகவானோட விருப்பப்படி இந்த உலகத்தை சிருஷ்டி பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப நம்மளோட நிலைப்பாடு அப்படிதான் இருக்கணும், பகவானோட விருப்பப்படி. அர்ஜுனர் அப்படிதான் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வாழணும்னு தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எம்பவர். பகவான் என்ன பண்றாங்கன்னா, லிவிங் என்டிட்டிக்கு அந்த எம்பவர்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த வேதத்தை பிரம்மா யாருக்கு கொடுத்தாங்க, நாரதருக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்படி வரிசையா அது வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்தது அப்படின்றத பார்க்கணும். டிசிப்ளிக் சக்சஷன்ல அந்த எம்பவர்மெண்ட் கொடுக்கறது. அதுல பாத்தீங்கன்னா அப்போ எல்லாரும் இப்போ நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறாங்கன்னும் போது உடனே அவங்க வந்து தான் இப்ப எடுத்தோடனே இப்ப சுகதேவ கோஸ்வாமி என்ன பண்ணாங்க, பரிஷத் மகாராஜர் கொஸ்டின் கேட்ட உடனே பகவானுக்கு இவ்வளவு பிரேயர்ஸும் ஆஃபர் பண்றாங்க பாருங்க. இந்த நிலைதான். இப்ப சுகதேவ கோஸ்வாமிக்கு யார் ஆஃபர் பண்ணாங்க பிரேயர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூத கோஸ்வாமி. ஏன்னா அவங்க வந்து இப்ப பரிஷத் மகாராஜர் கூட உட்காந்து அவங்களும் என்ன பண்றாங்க, பாகவதம் கேட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, நைமிஷாரண்யத்துல வந்து இவங்கள ரிஷிகள்லாம் கேட்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, சுகதேவ் கோஸ்வாமிக்கு பிரேயர்ஸ் ஆஃபர் பண்ணுவாங்க, எனக்கு அந்த எம்பவர்மெண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வேண்டிப்பாங்க. இது வந்து 2வது கேண்டோல இருக்கும். அதாவது 1வது கேண்டோல 2வது அத்தியாயத்துல இந்த பிரேயர்ஸ் இருக்கும். சுத கோஸ்வாமி சுகதேவ் கோஸ்வாமிக்கு பிரேயர் பண்றது. ஏன்னா அவங்க வந்து அப்பதான் நேமிஷாரண்ய ரிஷிகளுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு 6 கொஸ்டின்ஸ்க்கு அவங்க பதில் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்ப சுகதேவ கோஸ்வாமிய பிரேயர் பண்ணுவாங்க. இப்போ பரிஷத் மகாராஜர் வந்து யார்கிட்ட கேக்குறாங்க, சுகதேவ கோஸ்வாமிட்ட கேக்குறாங்க. அவங்க யாருக்கு ஆஃபர் பண்றாங்க பிரேயர்ஸ், வியாசருக்கும் பிரம்மாவுக்கும் பகவானுக்கும் அவங்க ஆஃபர் பண்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்ப்போம். அப்ப டிசிப்ளிக் சக்சஷன், இந்த நாலேஜ் பகவானால கொடுக்கப்பட்ட இந்த பொட்டன்ட் நாலேஜ், சாதாரண நாலேஜ் கிடையாது, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் நாலேஜ் மாதிரி கிடையாது. பொட்டன்ட் நாலேஜ், ரொம்பவே உயர்ந்த நாலேஜ். அது என்ன மாதாஜி, டிசிப்ளிக் சக்சஷன் மாதாஜி. அதாவது பரம்பரையில அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது இல்லைங்களா, சைத்தன்ய ஷட்கோஸ்வாமி அப்படியே தலைமுறையில அந்த ஒரு நிலைப்பாடு. கிருஷ்ணர் கிட்ட இருந்து பிரம்மா கிட்ட இருந்து இந்த 4 பரம்பரைகள்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, அதுதான் டிசிப்ளிக் சக்சஷன் சொல்லுவோம். அப்ப நம்ம யாருக்கிட்ட நம்ம வந்து கனெக்ட் ஆகுறோமோ, இப்போ ரீசெண்டா அவங்க அப்படியே யாருக்கிட்ட வந்து கனெக்ட் ஆகாங்க, கை பிடிச்சு பார்த்தோம்னா கிருஷ்ணர்கிட்ட நம்மளோட கனெக்ஷன் இருக்கும். இப்ப கௌடிய சம்பிரதாயத்துல பிரம்மா வழியா கிருஷ்ணர் அப்படி வரும் சரிங்களா. அப்ப டிசிப்ளிக் சக்சஷன். இதுல இருந்து இப்போ சுகதேவ கோஸ்வாமி என்ன பண்றாங்க, அவங்க வந்து பரிஷத் மகாராஜரோட கொஸ்டின்ஸ்க்கு அவங்க ஆன்சர் பண்ண போறாங்க இல்லைங்களா. அப்போ பகவான் கிட்ட அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு அந்த எம்பவர்மெண்ட்டை கொடுங்க, என்னோட வார்த்தைகள் வந்து ரொம்ப டெக்கரேட்டிவா இருக்கணும், பகவானோட தாத்பரியத்தை நல்லபடியா நான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தன்னுக்கு முன்னாடி உள்ளவங்களை அவங்க என்ன பண்றாங்க, பிரேயர்ஸ் பண்ணாங்க, பகவான்கிட்ட அவங்க பிரேயர்ஸ் பண்ணாங்கன்றத பாக்குறோம். Who enlivens the material created bodies? பகவான் எப்படி புருஷா இன்கார்னேஷன், அதாவது புருஷா இன்கார்னேஷன்றது இந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, விஷ்ணு தத்துவால வருது இல்லைங்களா, அதெல்லாம் சரிங்களா. அதுல வந்து என்னன்னா வந்து மெட்டீரியல் மோட்ஸ் வந்து 16 டிவிஷன்ஸா பிரிவுபடும். அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மனம், அப்புறம் வந்து பஞ்சபூதங்கள், இந்த 15 + 1 சரிங்களா. 16 வந்து டிவிஷன் ஆகும். எதுன்னா இந்த மெட்டீரியல் மோட்ஸ் சரிங்களா. இதெல்லாம் வந்து பகவானோட புருஷா இன்கார்னேஷனால நம்ம அது வந்து பகவான் வந்து கிரியேட் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இஸ் ஜெனரேட்டர்
Please be pleased to decorate my statements requesting empowerment. Without that one cannot move a blade of grass. பகவானோட அனுகிரகம் இல்லாம ஒரு துரும்பு கூட அசையாது இல்லைங்களா? அப்படின்னும் போது இப்போ சுகதேவ கோஸ்வாமி என்ன பண்றாங்க, எனக்கு அந்த நாலேஜ நல்லபடியா கொடுங்க, எம்பவர்மெண்ட் கேட்டு அவங்க ப்ரேயர் பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இன்னொன்னு என்னன்னா, இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் பிரபுபாத் என்ன கொடுத்திருப்பாங்கன்னா, மெயின் பவர் சுவிட்ச் இருக்கும் இல்லைங்களா? குழந்தைங்க பார்க்கும்போது இந்த ஃபேன் மட்டும்தான் ஓடுறது தெரியும் அவங்களுக்கு. இது மட்டும்தான் எனர்ஜி அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இது தாண்டி வேற ஒண்ணு இருக்குன்னு தெரியாது இல்லைங்களா? ஆனா இது தாண்டி மெயின் பவர் ஹவுஸ்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அது மாதிரிதான் பகவான். இந்த ஜட சக்தின்றது அதோட ஒரு பிரிவு அப்படின்ற அளவுதான் நம்ம அந்த நிலைப்பாட்டில் நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது அது ஒரு சரியான புரிதலா இருக்கும். அதாவது என்னன்னா, பகவானோட சக்தி இல்லாம இது இயங்காது. அங்க பகவானோட சக்தி அவங்க கிரியேட் பண்ணணும், அனிகிலேட் பண்ணணும் அப்படின்னும் போது அதுக்கு ஏத்த மாதிரி இந்த ஜடசக்தி இயங்கிட்டு இருக்கும். ஆனா பகவானை டிவோட்டிஸ் இல்லாதவங்க யாரும் புரிஞ்சுக்க முடியாது, பார்க்க முடியாது. அந்த ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? ஐ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்ஸ் அன்டு ஷிலா வியாசதேவர். வியாசதேவருக்கு சுகதேவ கோஸ்வாமி அவங்களோட மரியாதைகளை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா டிசிப்ளிக் சக்சஷன் இப்பதான் பார்த்தோம் இல்லைங்களா? பகவானுக்கு நிறைய பிரேயர்ஸ் இப்ப சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களோட குரு வியாசதேவருக்கு அவங்க வந்து தன்னோட வணக்கங்களை தெரிவிக்கிறாங்க. வியாசதேவர் யாரு? இன்கார்னேஷன் ஆஃப் பகவான் இல்லைங்களா? வியாசதேவா. அதுக்கப்புறம் வந்து வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ், வேதங்கள் எல்லாம் தொகுத்தவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்டவங்களுக்கு தன்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களோட அனுகிரகமும் வேணும் இல்லைங்களா? ஏன்னா இப்ப அவங்க நிறைய பகவானை பத்தி தான் உச்சரிக்க போறாங்க. அப்ப அவங்களுக்கு அவங்க மரியாதைகளை தெரிவிச்சுக்கிறாங்க. மை டியர் கிங் பிரம்மா, த ஃபர்ஸ்ட் பார்ன் ஆன் பீயிங் கொஸ்டின் பை நாரதா. இப்போ யாரு கொஸ்டின் கேக்குறாங்க? பரீட்சித் மகாராஜ் சுகதேவ கோஸ்வாமிக்கு. ஆனா இதற்கு முன்னாடி பிரம்மா, இப்ப வந்து பிரம்மாவும் நாரதர் அவங்களோட இது வரும். இப்பதான் சத்துஸ்லோகி ஆஃப் பாகவதம் இதெல்லாம வரும். சரிங்களா? இதுல இருந்து பிரம்மாவும் நாரதர் அவங்களோட, ஏன்னா இப்ப சொல்றது வந்து சுகதேவ கோஸ்வாமி சொல்ல போறாங்க. ஆனா தனக்கு தோணுனதெல்லாம் சொல்லுவாங்களா? தன்னோட விருப்பப்படி தனக்கு என்னெல்லாம் நினைச்சாங்களோ அதெல்லாம் சொல்லுவாங்களா? கிடையாது. அவங்க யார ஃபாலோ பண்ண போறாங்க? நாரதர் பிரம்மா கிட்ட இதற்கு முன்னாடி இதே மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ பிரம்மா அவங்களுக்கு என்ன பண்ணாங்க? நரேட் பண்ணாங்க. அதை மேற்கோர் காட்டி இப்ப நான் வந்து உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்றதுங்க அவங்க வந்து தெளிவுபடுத்துறாங்க. அப்ப பிரம்மாவுக்கும் நாரதருக்குமான சம்பாஷணை வரும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மா த ஃபர்ஸ்ட் பார்ன், ஃபர்ஸ்ட் உருவாக்குனவங்க பிரம்மா தான் இல்லையா? பகவான். ஆன் பீயிங் கொஸ்டின் பை நாரதா எக்ஸாக்ட்லி appraised him on this subject as it has been directly spoken by the Lord on his own son. பிரம்மாவுக்கு யார் கொடுத்தது? பகவான் இல்லைங்களா? அப்போ இந்த வேதிக் நாலேஜ், who was impregnated with Vedic knowledge from his very birth. பிரம்மா வந்து அவங்க உருவான உடனே அவங்களுக்கு பகவான் என்ன பண்ணாங்க? வேதிக் நாலேஜ கொடுத்தாங்க. அவங்க நாரதருக்கு கொடுத்தாங்க. அதை மேற்கோள் காட்டி இப்ப சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு அவங்க கேட்ட கொஸ்டின்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், உபதேசங்கள் கொடுக்க போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சுகதேவ கோஸ்வாமியோட பிரேயர்ஸ் பகவானை நோக்கி ரொம்ப ஆழமான கருத்துக்கள். அவசியம் எல்லாரும் பர்பஸோட ஒரு தடவை அவசியம் வாசிச்சு பாருங்க, நிறைய தடவை. पांचकल्पतरुभ्यश्च कृपा सिंधुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवानां नमः अनंत कोटि वैष्णव श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा।